சீமாவின் இஹா தேசபாலன். ஐபோவன் சுப சந்தியாவக் தேசபாலனே சீமாவின் இஹா சலக்குன தபன்னட அதத் அப சூதானம் மே சலக்குன தேசபாலன சங்வாதே சுபுருது ஆகாரின் மகி மித்ரன் திதனா சமகினை மாது சூதானம் பண்ணி ரங்கனத சில்வா ரங்கன சுப சந்தியாவக் ஐபோவன் சுப சந்தியாவக் சுதேவ விமல் கெட்டிப்பே ஆரச்சி விமல் சுப சந்தியாவக் எஸ்எம் விவா சுப අපති දෙනා සූදානම් අද දවසේදීත් දේශපාලන ලෝකයේ කතාබහට ලක්වන කෙනෙකු සමග දේශපාලනයේ සීමාවෙන් එහා සලකුණ තබන්නට. අද සලකුණ දේශපාලන සංවාදයට සලකුණ තබන දේශපාලඥයා කවුද? විනයාගමූර්ති මුරලිදරන් හෙවත් කරුණා අම්මාන් මහතා. අයිබෝවන් සුබ සන්ධ්‍යාවක් ඔබතුමා. අයිබෝවන් සුද. හොඳයි, අප එක් වරම සාකච්ඡාවට ප්‍රවිෂ්ට වෙමු. පහුගිය සති දෙකකට විතර කලින් ඔබ යම් කාරණයකට එකතුණා. ඊට මත්තෙන් තවත් පුද්ගලෙක් අපට හඳුන්වා දෙන්නට අවශ්‍යයි දවසේදී. ඒ තමයි අපට පරිවර්තන සහය ලබා දෙන්නා වූ සූර්යනි ෆිල්ම් සේවයේ අධ්‍යක්ෂ ARV ලෝෂන් මහතා. අපි ඔහුව හඳුනාගනිමු. ලෝෂන් සුබ සන්ධ්‍යාවක්. අයිබෝන් සුදේ. හොඳයි, ලෝෂන්ගේ සහයත් අද අපිට හිමි වෙනවා යම් යම් අවස්ථාවලදී පරිවර්තනමය සහය සඳහා. නමුත් අපි උත්සාහ කරමු පුළුවන් තරම් ඔහුගේ සහයෙන් තොරව මේ සාකච්ඡාව පවත්වාගෙන යන්න ලෝෂන්. හොඳයි, පහුගිය සතියක දෙකක කාලයක අතරතුරේදී ඔබ යම් ප්‍රවෘත්ති මැව්වා. එක්වරම ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයෙන් ඉවත් වෙන බවට ඔබ තීරණය කළා, ඔබ සඳහන් කළා. ඇයි එහෙම තීරණයක් ගත්තේ? මට අවුරුදු 10ට මම හිටියා එසලපියක. මම මොකද ප්‍රශ්නේ නැහැ එසලපියක, කිසිම ප්‍රශ්නේ නැහැ. මම කොන්ද රිලේෂන්ෂිප් එක ඉන්නවා එක්සලන්සි ප්‍රශ්න මහින්දරාජ මෛත්‍රී බාලසිරිසේනට. මොකද ප්‍රශ්නේ නැහැ. ආණ්ඩු පක්ෂයට මොකද ප්‍රශ්නේ නැහැ. මට කැමති තමිල් පාර්ටියක පොලිටිකල් ෆ්‍යුචර් පොලිටිකල් කරන්න ඕන තමිල් පාර්ටියක. මේ போன எலெக்ஷன் அதில் சொல்லுங்க, இந்த கடந்த முறையான இந்த எலெக்ஷனில் வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் வெறும் வெற்றி அடையலைங்க. அங்கே வடகிழக்கில் ஈவன் முஸ்லீமாக்களும் வெற்றி அடையலை, வேறு பெரிய தோல்வியாக இருந்தது உண்மையிலே. அப்போ அதில் வந்து தொடர்ந்து இருந்ததுக்குள்ள செயற்படுறன்றது கொஞ்சம் இந்த காலம் எடுக்கும். அதை அதை விட ஒரு தமிழ் பாட்டியிலிருந்து கொண்டு போகிறது எல்லாருக்கும் கொண்டு விரும்பும். அந்தமே பரத்தி சந்தே නෝතන් ඊස් වලින් දෙමළ කවුරුත් දිනල නෑ, ඒ වගේ මුස්ලිම් චන්ද කවුරුත් දිනල නෑ ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ. එතකොට මෙයා තීරණය කරලා තියෙනවා මේ අනාගතයේ තමිල් පාටි එකෙන් ඒක ගොඩනගල ඒකේ කොමරි දිනල ජනතාවට සේවය කරන්න ඕනේ කියලා. 2008 ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයකට එකතු වෙන ඔබ 2015 වෙනකන් ඔය තීරණය ගන්න හිටියේ ඇයි? சொல்லுங்க. பொதுவாக வந்து இந்த வருடம் ஜனவரி மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு தான் நிலைமை மாறினது. அதாவது முதல் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சே இருக்கக்குள்ளே வந்து சிறந்த முறையில் கட்டி எழுப்பி வைத்திருந்தாங்க. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சின்றது நல்லொரு வரவேற்கக்கூடிய கட்சியாக அங்கே வளர்க்கப்பட்டிருந்தது. மாநிலசபை தேர்தலையும் வெற்றி அடைந்தோம், நிறைய அங்கத்தேர்வுகள் அனுப்பக்கூடியாக இருந்தது. ஆனால் அந்த அதுக்கு பிறகு நடந்த பாரிய பிரச்சாரங்கள் ஒரு பாரிய தாக்கத்தை உருவாக்கியிருந்தது. அதுவும் தமிழர் சிறப்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு மேற்கொண்ட அபதூறான பிரச்சாரங்கள் அதுகள் வந்து ஒரு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு ஒரு பாதிப்பு உருவாகிது. இப்போ ஜனாதிபதி தேர்தலில் புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டதின் பிற்பாடு நிலைமைகளில் கூடுதலான மாற்றம் ஏற்பட்டிருந்தது. மிக அத்தனை மீ வெனசுனே 2015 ජනවරි 8 වෙනිදා පැවති ඡන්දයට පස්සේ 2015ට ඉස්සෙල්ලා 2015 ජනවරියට ඉස්සෙල්ලා හිටපු ජනාධිපති මහින්ද රාජපක්ෂතුමා වලින් ගෙනිච්ච ප්‍රචාර වලින් ඒක හොඳටම ඒ පක්ෂය ඒ පැත්තේ නෝදනීස් පැත්තේ ගොඩක් growth එක තිබ්බා. ඒ කාලේ පළාත් සභා ඉලෙක්ෂන් වලින් ගොඩක් දිනල තියෙනවා. ඒක ගොඩක් ඒ පැත්තේ ඉඳලා ජනතාවට සේවය කරන්න මන්ත්‍රීතුමා ගොඩක් ඇවිල්ලා තියෙනවා මේ SLP. මේකෙන් පස්සේ දැන් තියෙන තත්වයේ දෙමළ සන්ධානය ඒගොල්ලන් ගෙනියන ප්‍රචාරවලින් තුරු
ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයට හරියට අනාගතය කියලා එකක් නැහැ කියලා හිතලා තියෙනවා. ඒ කියන්නේ ඔබතුමා තීරණය කරේ ඔබතුමාගේ අනාගතයේද නැත්නම් මේ ප්‍රදේශවල ජනතාවගේ අනාගතයේද? පොදුවාග ජනතාව දැන් ඔබතුමාට බලපෑමක් ආවා කියන එකක් හංගන්න උත්සාහයක් දරනවද? ඔබතුමාගේ ওই තීන්දුවට ඔබතුමාගේ තනි තීන්දුවක්ද මෙතුමාට ආපු බලපෑමක් කොහෙන් හරි මේ සඳහා යොමු කිරීමක් හංගන්න උත්සාහයක් දරනවද? උංගලගේ මරමෝමාව නෙරඩියව ஏதாவது குற்றச்சாட்டு இல்லட்டி உங்களுக்கு ஒரு பாதிப்பு வந்தது அதை மறைக்கிறதுக்காக நீங்க இந்த நடவடிக்கையை மேற்கொண்டீங்களா? இல்ல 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 அப்படி அவர் இல்லை. பொதுவாக தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு இனத்துவசம் மத்த ஒரு அரசியல் உருவாகணும்னு நான் விரும்புகிறேன். அதாவது இனத்துவசமற்ற இப்போ பொதுவாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அவங்க வந்து இனத்துவசத்தை தான் காய்ச்சி கொண்டிருக்காங்க. வெளிநாடுகளுக்கு போக இனத்துவசத்தை தான் காய்க்கிறாங்க. இலங்கையில் இருந்தோடனே இனத்துவசத்தை தான் காய்க்கிறாங்க. அப்போ பொதுவாக வந்து டியூஎல்எஃப்ன்ற கட்சி வந்து ஒரு கோஸ்மோபாலிட்டன் ஒரு காந்தியவாத அரசியல் கட்சி உண்டு. அது ஆரம்பத்திலிருந்தே போரை வந்து எதிர்த்தது யுத்தத்தை. அதே நேரத்தில் யுத்தத்தை எதிர்த்த காரணத்தால் விடுதலை புலி இயக்கத்தால் அந்த கட்சியில் தலைவர்கள்லாம் கொலை செய்யப்பட்டாங்க. அமிர்தலிங்கம், சிவசிதம்பரம், நீலந்திரி ஜுவலம் போன்ற தலைவர்கள்லாம் கொலை செய்யப்பட்டாங்க. அப்போ அந்த கட்சி வந்து இன்றைக்கும் ஒரே கொள்கையெல்லாம் இருக்குது. அதாவது இலங்கையில் நாங்கள் சேர்ந்து வாழணுன்ற ஒரு கொள்கை, சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள், தமிழ் மக்கள்லாம். ஆகவே அந்த கொள்கையில் அந்த அதுக்காகத்தான் அந்த கட்சியை பலத்தெடுக்கணும்னு விரும்பியிருக்கோம். பொதுவாக தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு தான் நோக்கம். இவாகி முகத்தன் அபே மே திமல சந்தானே டிஎன்ஏ இகுலம் தென் கரான பிரச்சார வலிங் லங்காவே ஹரி நத்தாங் அந்தர்ஜாத்திக வேண ரட்டவல்ட்டு கீழ இகுலம் கியானே ஜாதிவாதே ஜாதிவாதே உசாரணைக்கு தான் இகுலங்கே பிரதம மேவத்தி வேலாதியன் அப்போ டியூஎல்எஃப் ஏ காலையந்தான் இகுலம் ஏகத்து வச்ச லங்காவே ஹரிகிட்ட சாமே மேக்கு கெனியானோனு கீழே இகிட்ட கியப்பு பக்ஷயா ஏந்த தான் இகுலங்கே நாயக அமிர்தலிங்கம், யோகேஸ்வரன், சிவசிதம்பரம், நீலந்திரிச்செல்வம், நீலன் திருச்செல்வம் இவாக கட்டிய எல்டிடி வலிங் மரதன் இதுங்க டியூஎல்எஃப் ஏக குடநகல ஏகே திமில கட்டியட்ட தரி லங்காவட்ட தரி ஹரியட்ட சகயோகதியில் லசன் லங்காவை ஹதாரணுன்னு கேள்விதமாக இதெல்லாம் இன்னும் அப்போ அப்போ யோஜனா கரணும் மோதத்தின் அப்போ யோஜனா கரணும் ஒபே இந்தியானு சுவாமி வருண் டிஎன்ஏக்கிட்ட விருத்தவ இந்தியாவே அலுத் நியாயபத்திரையிட்ட ஹரியான விதியிட்ட ஒவ்வொரு ரூக்கடையாக விதியிட்ட பாவிச்சுக்கணும். இந்தியா ஒரு உங்களோட ஒரு பொம்மையை ஒரு ஆட்டு வைக்கிற பொம்மையாக பயன்படுத்தி டியூஎல்எஃப் உங்களை கொண்டு போய் இதன் மூலமாக புதுசாக எதாவது சாதிக்க விரும்புகிறதா நாங்கள் நினைக்கிறோம். இதை பற்றி உங்களோட கருத்து இல்லை மேவகை நம்ம மேக பொருள் கத்தாவை அப்படி ஒன்றும் இல்லை. இதில் வந்து பொதுவாக எந்த நோக்கம் தமிழ் மக்களை ஒரு நல்லொரு இனத்துவசமற்ற ஒரு அதாவது ஒரு மொடரேட் பொலிட்டிக்ஸ் உண்டு அவங்க மத்தியில் வளர்த்துருக்கணும் தமிழ் மக்கள் மத்தியில். லங்காவே திமில ஜனதாவை ஜாதிவாதி நத்தி ஹரியட ஹரி மார்கே என ஜனகோட்டாஸ் வகையை மட ஹதான்னு கீழே மட ஆசாவத்தி. இப்போ உதாரணத்தை சொல்லுங்கள், இப்போ ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இருக்கக்குள்ள டிஎன்ஏ வந்து இப்போ எங்களுக்கு எதிராக என்ன பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாங்க என்றால் இன்றைக்கு ஒரு சிங்கள அரசாங்கத்தோடு சேர்ந்து இருந்து கொண்டு தமிழ் மக்களை ஏமாத்திரம் கொண்ட பிரச்சாரத்தை தான் மேற்கொள்கிறாங்க, ஒரு பொய்யான பிரச்சாரத்தை. ஆனால் உண்மையாக அப்படி இல்லை, இருந்த நல்ல நோக்கத்துக்காக. ஆனால் அதுக்காக தான் ஒரு ஒட்டுமொத்த இனத்தையும் ஆதரிக்கிற கட்சிக்குள்ளே தமிழ் கட்சிக்குள்ளே இருந்து நாங்கள் செய்யக்குள்ளே தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. அப்போ நாங்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். இதை இந்த மாற்றத்தை விட்டு ஒருவரும் அச்சமடைய வேண்டிய தேவையில்லை. மக்கள் எல்லாரையும் உண்டாகணுன்ற நோக்கத்துக்காக தான் அந்த கட்சியில் இணைகிற நோக்கம். டிஎன்ஏக்கியான மம சிங்கள பட்சத்துக்கு என்ன கூட இகோட ஏக திமில ஜனதாவிட விருத்தவங்க மங் கரணவாக்கியல் இதுக்கூட மேவாகி பிரச்சார திமில ஜனதாவிட எனக்கூட ஏக ஹரியட்ட ஃபேஸ் கரானக்கு ஹரியா மாறும். இதுக்கூட திமில பட்சியிட்ட அவில் ஏகோட சேவையை கரண ஏக ஹரியட்ட பேதலி கரண கூட ஏக லேசிமா ஏகோ ஜனதாவிட ஏக ரீச் ஏனிசா தமாய் ஸ்ரீலங்கா நிதாஸ் பட்சிய நிவர்த்திலா டியூஎல்எஃப் தோறது. இதுக்கூட தென் ஒபுதுமா தென் மேம் பிரச்சனை தினா தென் தக்குனே இன்னும் அபிட்ட பேன்னு உத்துரே சா நகினிஹிர வெடிப்புற பலேத்தி பெண்ணு டிஎன்ஏக்கிட்ட கீன காரணே தென் ஒபுதுமா உத்துரே சா நகினிஹிர ஜனதாவிட்ட சேவையை கரண்டனாம் சந்த பிரமாணே நத்தம் அடு சந்த பிரதிஷத்தையாக தீன டியூஎல்எஃப் வகை கக் தோற கனீம சார்த்தகாய் கேளு மங் தன்னவா மே வகை பிரச்சனை பிரச்சனை தீனவா மேக டியூஎல்எஃப் க எக்க மெம்பர் கன பிரதேச பாட் மேக மட நம்பி என்ன விசுவாசி மம விசுவாசியாய் மட பில் கரான புளுவா மே பாட்டியாக
හොඳට මේක පර්ණ පාටි ඔබතුමාට විශ්වාසයක් තියෙනවද තවමත් නැගිනහිර ජනතාව ඔබතුමා ගැන විශ්වාසය තියෙනවා කියලා නෑ නෑ විශ්වාසය තියෙනවා මම ගොඩක් කටි ඉන්නවා අපිට මට මාර්ග කරන්න පුළුවන් චේන්ජ් කරන්න පුළුවන් හැබැයි හැබැයි ඔබතුමා වෙනුවට පිල්ලයන් දැන් සාධකයේ බවට නැගිනහිර ජනතාවගේ පත් වෙලා ඉන්නව නේද මේ අන්තිමට පිල්ලයන්ට මේ මොහොතේ ඇති වෙලා තියෙන තත්ත්වයත් එක්ක ඔබතුමාව පරාජය කරමින් පිල්ලයන් නැගිනහිර ජනතාවගේ ඉස්සරහට ඇවිල්ලා ඉන්නවා කියලා හිතෙන්නේ නැද්ද இப்போ நடந்த அண்மை கால நிகழ்வுகளின் அடிப்படையில் பிள்ளையான் உங்களுக்கு எதிரான ஒரு சக்தியா உங்களை விட கூடுதலான வளர்ச்சி பெற்ற ஒருத்தரா வந்திருக்கிறார் கிழக்குமான மக்கள் தெரிவானதை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா இல்லை எனக்கு எதிரான் இல்லை உண்மையா இப்போ பொதுவாக நான் ஒருவதற்கு எதிராகும் இல்லை அரசியல் அதே நேரத்தில் இப்போ நாங்கள் இப்போ டிவியில் சேர்றதால வேற கட்சிகளை அழிக்கணும்ன்ற நோக்கமும் இல்லை அரசியல் ஜன்னா எதில் எந்த கட்சியும் பெறலாம் மறுபடி பிள்ளையானுக்கும் எனக்கும் எதுவித பிரச்சனையும் இருக்குல்ல பிள்ளையா இருக்கக்குள்ளே நாங்கள் இருவரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியோட சேர்ந்து செயற்பட்ட நாங்கள் அதில் எதுவித பிரச்சனையும் இல்லை மட கௌரவத்து விருதுனே மமத் காட்டவத்து விருதுனே மம டிவிஎல்எஃப்க்கு ஹதானே வின பார்ட்டிவில் நெத்தி கரண்டனுமே மாய் பிள்ளையானும் எக்கத்து வேலாத்தமாய் ஸ்ரீலங்கா நிதாஸ் பக்ஷே கூடாக் வெடபிலி கெனிச்ச கெனல் தீரம் மேக இதையும் சொல்லுங்க ஒரு அந்த இப்போ டிஎன்ஐக்கு எதிராக இப்போ டிஎன்ஐக்கு மாற்றீடாக ஒரு தமிழ் கட்சி இல்லை வடகிழக்கில் கட்சிகள் இருக்குது பிராந்தியம் சார்ந்த கட்சிகள் இருக்குது தமிழ் காங்கிரஸ் இருக்குது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அது யாழ்ப்பாணத்தில் மட்டும் சரி டிஎம்பிபி என்றிருந்தால் அது கிழக்கு மாநிலத்தில் மட்டும் அப்போ டிஎன்ஐயில் விரக்தி அடைகிற மக்களுக்கு அதுக்கு எதிர்த்து வாக்களிக்கிறதுக்கு ஒரு மாற்றீடான கட்சி இல்லை அதுக்காக தான் அந்த டிவியில் எவ்வளோ தடுப்பு இருக்கும் தென் டிஎன்ஐட்டை வேணா சப்ஸ்டிடியூட் பக்ஷக்னா நகரகிரி உத்தர நகரகிரி சமாரு பட்சிகள் தீர்னா இக்க சுலு பட்சிகள் ஏ பிரதேசிட்ட வித்தராய் தென் தமிழ் காங்கிரஸ் யாப்பனிட்ட வித்தராய் டிஎம்விபி ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ்கிட்ட வித்தராய் இபிபி ஜப்னாக வித்தராய் ஈஸ்டகனே எதோட டிவிஎல்எஃப் தென் குடநகின்னே டிஎன்ஏட்ட சாம ஏக்க டிஎன்ஏ நத்தா டிவிஎல்எஃப் கேல தவ எகாக் ஏ வெனுவட ஏ வெனுவட ஜனதாவ நியோஜனே கரன தவ பட்சியக் ஹட்டியட சுதேவ் மே மெதன மே மே கதா கரப்பு விதியட மே பில்லியான் எக்க தென் மெதுமக தீன சம்பந்தே கோய் வகேது கேல பொட்டக் கேன பலன் நிகாங் பஹர கேயிமக் கரெத் நே பில்லியான்ட விருத்து வென பாட்டகுத் நே நிகாங் பொட்டக் எக்க லங்கின் கேன தத்தக் பேட டிஎம்பிபி ஹதன ஒப தேன எகுதுனா வகே டிஎம்பிபி மட டிஎம்பிபி மட கிஷிம சம்பந்தனே தென் கோமது பில்லியான் எக்க சம்பந்தே நான் தெங்க சம்மந்தம் நே மாட்ட ஏன் வேணா பாட்டி மம எல்டிடி கடலா பஸ்ஸே மம அவரு ஹிட்டியா ரட்டைய பஸ்ஸே மம ஹெலிம கீழ ஐசல் அப்பியாக மம டிஎம்இக்கு ஹிட்டியா நே மே கால பீரியடக்கு தான் ஏன் ஃபோம் கலா டிஎம்இபி டிஎம்இபி பார்ட்டியாக பொலிட்டிக்கல் பார்ட்டியாக மேக பிள்ளையான் லீடருக்கு ஹிட்டியா கூட மேக பொலிட்டிக்கல் பார்ட்டியா பொலிட்டிக்கல் பார்ட்டியாக ஹிட்டியா மம ஹெலிம ஹிட்டியா எஸ்எல்எப்பியாக எஸ்எல்எப்பியாக பைச்சமனாக உபசபாதியாக ஹிட்டியா மே விதமாக அத்த கதா தேங்க ஒப ஒப இசலக்கோ தென் டிஎன்ஏக்கு ஜாதிவாதிட்டு கேனோ அதே மாதிரி ஜனதாவ ஒப தேங்க அபவு மே டியூஎல்எஃப் எக்கத்து என்ன விருத்தோக்கி ஒப்பட்ட ஹொந்த மதான ஸ்ரீலங்கா நிதாஸ் பட்ச மே கரட்டக்கியன சங்கல்ப ஒப பிலிகண்ணுவானா ඒයි ශ්‍රී ලංකාවේ ඉඳන් දෙමළ ජනතාවට කතා නොකර මේ ආයි දෙමළ අනන්‍යතාවයක් තියෙන දෙමළ ඩෙන්ටිෆයි එකක් තියෙන පක්ෂයකට ගියේ. ඔව් එනද. நீங்க ஒன்றுபட்ட இலங்கை ஐக்கிய இலங்கைன்னு சொல்ற நேரத்துல நீங்க ஸ்ரீ லங்கா சுதந்திர கட்சியில இருக்குறது உங்களுக்கு என்ன பொருத்தமா இருக்கும் அது ஒன்றுபட்ட இலங்கைன்னு நீங்க அதை ஏற்றுக்கொள்ற ஆளா இருந்தா. இப்போ தமிழரை அடையாளப்படுத்துகிற தமிழர் கட்சின்னு சொல்லி அடையாளப்படுத்துகிற டிவிஎல்எஃப்க்கு நீங்கள் போகிறதன் மூலமாக இதுக்கு எதிராக நீங்கள் செய்யப்படுறீங்க ஏன் இதை இல்லை எதிராக இல்லை இப்போ உண்மையாக எந்த நோக்கம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு எதிராக செயற்படணுமோ அல்லது பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக செயற்படணும் இல்லை உண்மையாக ஆதரவாக செயற்படுறதுக்காக தான் இப்போ போகிறோம் இப்போ இருக்க அரசாங்கம் டிஎன்ஏ தான் வழக்கு டிஎன்ஏயோட எல்லாம் சம்மந்தப்படுறாங்க டிஎன்ஏயோட கூட்டி சேர்ந்து கொண்டு தான் எல்லாம் நடக்குது டிஎன்ஏக்கு டிஎன்ஏ முதல் தேர்தலுக்கு முதல் ஒரு பிரச்சாரம் சொல்லி தானே அரசியலில் நாங்கள் அங்கமாக மாட்டோம் இப்போ பார்லமெண்டத்தில் இருக்கிற சபாபதி போஸ்ட்டையும் எடுத்துக்கொண்டும் அதாவது சேர்மன் போஸ்ட் எடுத்துக்கொண்டும் அரசாங்கத்தில் ஒரு அங்கமாக இருக்காங்க அப்போ அரசாங்கத்தில் அங்கமாக இருந்து டிஎன்ஐயில் கதையும்படி தான் இப்போ அரசாங்கம் கூடுதலான விடயங்களை கேட்குது ஆனால் டிஎன்ஐக்கு மட்டும்தான் மக்கள் ஆதரவு இல்லைங்க தமிழ் மக்கள் வந்து டிஎன்ஐக்கு எதிரான மக்கள் இருக்காங்க பெரும்பாலான மக்கள் அப்போ அந்த மக்களுக்கு ஒரு மாற்றுத்திட்டம் சேர்ந்து இந்த அரசாங்கத்தால் ஒரு இது வரணுமன்றதான் நோக்கம் அப்போ அதால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இருக்கிறது தேசிய கட்சியில் இருக்கிறது நல்லா இருந்தாலும் ஆனால் சில விடயங்களை முன்னெடுக்கக்குள்ளே சில நடைமுறை பிரச்சனைகள் வரும் அப்போ அதுக்காக தான் தமிழ்
ஒரு ஒரு அதாவது ஒரு பொதுவான ஒரு தமிழ் பார்ட்டிக்கே போவோம்னு யோசிக்கிறான். ஸ்ரீலங்கா நிதாஸ் பக்ஷட்ட விருது மம கிரியா கரணவா கீழ ஹிதாண்டிப்பா மேக தந்தீன ஆண்டுவ தந்தீன ஆண்டுவே தத்துவ ஏகுலங் ஹெம கிரியாத்கம கரானே டிஎன்ஏ தெக்க தென் டிஎன்ஏ ஜனதாவட்ட கீவே ஜனதாவட்ட சேவைய கரான ஆண்டுவ தெக்க எக்கத்து வேணா கீழ இப்போ எக்கத்து உண்ணே அப்போ போஸ்ட் வித்தராய் ஸ்பீக்கர் போஸ்ட் இவாகே அரகண சேர்மன் போஸ்டக சேர்மன் போஸ்டக தரகண ஏகுலங் ஹரிட தாம சேவாவை ஹரிட தென்ன இவாகே உத்தர நகரீர ஜனதாவ ஹெமோம சப்போர்ட் கரான டிஎன்ஏ கீழ ஹிதாண்டிப்பா ஏகோண்ட தவ கரான குடா தீனா ஏகட்ட ஹரியட்ட ஹரியட்ட கெனியான்னு கேர்தமாய் டியூஎல்எஃப் எகம் ஃபோம் கரல ஸ்ரீலங்கா நிதாஸ் பக்ஷ சபாபதி விதியட்ட மஹிந்த ராஜபக்ஷ மஹாத்தா ஹைதியகத வெடிய ஹொந்த ஸ்ரீலங்கா நிதாஸ் பக்ஷ சபாபதி விதியட்ட மைத்ரிபால சிறிசேன மஹாத்தா தென் இன்னிகத ஒபட அனு வெடிய ஹொந்த நே மேக கிரிட்டிகல் கொஷன் மேக மட மம கொந்தட்ட அப்ரிஷியேட் கரான்னு ஹிட்டப்போ ஏன்னா இதுவான் மஹிந்த ராஜபக்சட்ட ஏதாமா அப்பிட்ட ஃப்ரீடமாக துண்ணா அப்பி அதுவான் கொடாக் 30 இயர்ஸ் போர் ஹேப்பன் கொடாக் பிரசிடன்ட் ஹிட்யா ஏட்ட எலிட்டியாக இவரக்கலாண்ட பே மஹிந்த ஐயா தம்மா இவரக்கலா எலிட்டியாக ஏ ஸ்ட்ராங் டிசிஷனுக்கு மேட் கரா மேத்தம்மா ஏ இவரக்கலா எலிட்டியாக வென வென பிரச்சனை தீனவா மிக மண்டன மே பிரச்சனையாக மட கமதி ஏத்தம்மா அப்படி ஃப்ரீடமாக துண்ணா மூணாவது வேணும் வேணும் பிரச்சனை ஓகே கட்டிட்டு மாம நியூஸ் வலுவா ஏ கமதாம் எஃப்சிஏடியாக ஏனவா மேக ஏனவா மேக கொந்தானே மட ஒப்பே பகுதர திமல ஜனதாவ இன்னவது அப்பிட்ட தீர பிரச்சனையக்காய் ஒப்ப இன்னமத்தே ஜனதாவ இன்னவது நீங்க இருக்க இதே மனநிலையில சாதாரண தமிழ் மக்கள் எல்லாரும் இருக்கிறார்களா ஆமாம் அதுவானே தெங் தம்மாய் மினிஷு ஹொந்தட இன்னவா ஏட டவுன் சவுத்தாக எண்ட போடுவான் ஓயாட உத்தர நகர எண்ட போடுவான் ஒக்கமே மினிஸ்டர் அமதிதுமாட எண்ட போடுவான் இசரா மே வகை என்னவே மேக கரலா மஹிந்த ராஜபக்ச அதம் கிட்ட போ ஏன்னா இதுவும் அதம்மா கரலாம் மே வகை சிச்சுவேஷனுக்கு மேக பரதி ப்ரொபகண்டா தியனவா டயஸ்பரா கட்டிட்ட வென ஐடியா தியனவா டிஎன கட்டிட்ட வென ஐடியா தியனவா டிஎன கட்டி மே யாப்பாளன கவர்மெண்ட்டுக்கு முஸ்லீம் அண்ட் தமிழ் கட்டித்தம்மா உதவுக்கலாம் கொந்தட்டு மேத்தம்மா மே கவர்மெண்ட் அவில்லா ஒன்று நடக்கலி முகத்துவலான சம்பூர்த்தம்மா அதுண்ணா சம்பூர் கட்டியதம்மா ரீஜர் கிராமமே யாபாலன ஆண்டுவட்ட திமலசா முஸ்லீம் ஜனதா உதவு கராட்ட திமலசா முஸ்லீம் ஜனதாவட்ட முகுத் லபில ஜனாதிபதி எலெக்ஷன் 100 நாளைக்குள்ள பல மாற்றம் வரும் சொன்னாங்க ஆனால் ஒரு மாற்றம் வரலங்க பக்ஷ நாயக்கமும் லபில தீனோ திமல ஜனதாவட்ட விபக்ஷ நாயக்க தீனவா இஸ்ராய் அமர்லிங்கம் ஹிட்யா மே வகை தம்மாய் சம்பந்தனையா இன்னவா அதே ஏட்ட முகத் கரான பே மிக விபக்ஷ நாயக்க வரையாட்ட கிசுவா கரகான பே எவம் ஹிட்டியாட்ட ஏன் அப்படி விபக்ஷ நாயக ஒரு எதிர்கட்சி தலைவர் என்றால் ஒரு நாட்டுக்கான எதிர்கட்சி தலைவராக தான் பார்க்கணும் தனியாக ஒரு சமூகத்துக்கான எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவரை உண்மையாக எதிர்கட்சி தலைவர் என்று ஏற்கனவே இல்லை அது முறை அப்போ ஒரு எதிர்கட்சி தலைவர்ன்றது ஒரு டம்மி போஸ்டாக தான் இப்போ இருக்குது பார்லிமெண்ட்டில் சொல்லுங்கள் விபக்ஷ நாயக்கா முழு ரட்டமாக விபக்ஷ நாயக்கா வேண்ட போடுவாங்க ஏ திபில ஜனதா ரெஃபரன்ஸ் காரில் முகுத் கராண்டுவேன் இதை கூட ஏகேங் வினதே முகுத் நாயக்கே இருந்தமாக ஹிதாண்டோனே ஓ டம்மியக்கா பவனாய்க்கே டம்மியாக டம்மியாக தான் போஸ்ட்டுக்கு லவண சத்திய பிரச்சனை தன்னவா யூனிவர்சிட்டி கட்டியாக போலீஸ் கட்டி காலா யாவ சேஷ்கலா விபக்ஷநாயக கதா கரண்டனே கதா கரண்ட பேயாட் என்ன புத்தமாக்க விபக்ஷ நாயக ரட்டேம ஜனதாவுக்கு ரட்டேம ஜனதாவுக்கு விபக்ஷ நாயக ஓன அப்பிட தென் ஒப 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 கலின் சந்தான் கரா டிஎன்ஏ கட்ட அப்பி ஹிதன விதியட்ட உத்தரே சக நகினர் ஜனதாவுக்கு லுக்கு சக்தியாக நாயக்கினக்கு ஒப கியுவா டிஎன்ஏ தூளத் நான் திமல ஜாத்திக சந்தான தூளத் மே வினகுட யம் யம் பெதீம் திபினவாது ஓன் ஒபத் சமக எக்கத்து வேணா கதா கரல தீயனவாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிஎன்ஏ பொலிட்டிக்கல் பார்ட்டி நம டிஎன்ஏ நம வித்ராய் ஏன் எனவா தமிழரசி கட்சி
TNA පාටිය එක කොටක් පාටි ඉන්නවා. EPR පුලට් ටෙලෝ. එයාට කැමති රෙජිස්ටර් කරන්න. සම්බන්ධන් TL සම්බන්ධන් අයියා සහ මාවේශි එයාට කැමති නැහැ. රෙජිස්ටර් කරන්න කැමති නැහැ. එයාට කොටක් පුයි කියලා දෙනවා. නෝදර්න් චීෆ් මිනිස්ටර් හොඳට වැඩ කළා. එයා හොඳ මිනිහා. එයා වෙන රූට් එක යනවා. සම්බන්ධනය සුමේන්ද්‍රන් වෙන රූට් එක යනවා. මේක කොටක් ප්‍රේජින ඉන්නවා එයාට. ඔබයි විග්නේශ්වරණු අතරේ මේ වෙලාවේ යම් සම්බන්ධතාවක් ඇති වෙලා තියෙනව නේද? යම් සම්බන්ධකමක් ඇති වෙලා තිබෙනවා නේද? உங்களுக்கும் சி விக்னேஸ்வரனுக்கும் இடையில இப்போ ஒரு பேச்சுவார்த்தை இல்லாட்டி ஒரு இணைப்பு ஒன்று ஏற்பட்டிருக்கா? இல்ல இணைப்பு ஒன்று ஏற்படலை. அவரோட நல்ல மாற்றங்கள் நல்ல நோக்கங்களை காணக்கூடியா இருக்கு. இப்போ உண்மையிலேயே அது நல்லா இருக்கு. அது ஏகே ஹொந்த வெனசுக்கமா ஏகே ஹொந்த தேவல் மந்தக்கல தேனோ ஹபாய் தாம மே சம்பந்தக்காவ கீழ எக்க கியன்ன பஹ ஒப இஸ்ல கிவா தென் மஹிந்த ராஜபக்ஷ நிதஹச துன்னா கீழ ඊට පස්සේ කොහොමද යහපාලන ආණ්ඩුවෙන් දෙමළ ජනයාට මුකුත් හම්බෙලා නැහැ කියලා. දැන් එතකොට දැන් මහින්ද රාජ මෙතන ප්‍රශ්නයක් තියෙනවා. මහින්ද රාජපක්ෂ නිදහස දුන්නා නම් ඒක හම්බුනේ කාටද? එහෙනම් ඒ කියන්නේ මහින්ද රාජපක්ෂ යුද්ධ දිනූපු එකෙන් දෙමළ ජනයාට මුකුත් උනේ නැහැ නේද? ඔබ ඒක නේද කියන්නේ? පැහැදිලිද මම කියන ප්‍රශ්න? මහින්ද රාජපක්ෂ සුදන්තරත කුඩතර් எல்லாருக்கும் சுதந்திரமா ஒரு வாழ வாய்ப்பு கொடுத்தார். ஆனா வேற பிரச்சனை இருந்ததுன்னு சொல்லி சொன்னீங்க. அதாவது நீங்க சொல்ற அர்த்தம் என்ன சொன்னா அவர் சுதந்திரத்தை கொடுத்தார், ஆனா தமிழ் மக்களுக்கு அந்த சுதந்திரம் சரியான முறையில் கிடைக்க இல்லைன்னு நீங்க சொல்ல வரீங்களா? இல்ல இல்ல அப்படி இல்லை, அப்படி சொல்லல. ஏனென்றால் இன்றைக்கு தமிழ் மக்கள் நிம்மதியா வாழ்றதுக்கு இந்த யுத்தம் முடிவுதான் காரணம். யுத்தத்தில் அழிவிருக்கு. அப்போ அந்த அழிவுக்குரிய அந்த வடுக்களை ஆற்றுறதுக்குரிய விடயங்களை வேகமாக செய்து கொள்ளலை. வேகமாக செய்யவும் மேலாதான் அந்த கட்டத்தில். இப்போ யுத்தம்ன்றது உடனே முடிந்தா எப்படியும் ஒரு 15-20 தேவை அது அந்த ஹீலிங்னு சொல்லி அதை காயங்களை ஆற்றுறதுக்கு. அப்போ அதுதான் காரணமாக இருந்து ஒழிய அப்போ குறியாளதுக்கு மாறுதை கொண்டு வரலாம்னு முழு பழியையும் நாங்கள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷட்ட வந்து போடலாது. அப்போ அவர் நல்ல ஒரு நோக்கத்தில் கொண்டு வந்து நிறைய அபிவிருத்தியை செய்தவர். வடகிழக்கில் ஒரு ரோட்டு கூட இருக்கல, நிறைய அபிவிருத்தியை செய்தவர். ஆனால் அந்த மனங்களோட மனங்களை மாற்றுறதுக்குரிய சர்வதேச அழுத்தங்கள் டிஎன்ஏட பிரச்சாரங்கள் எல்லாம் மக்களை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தது. அதுதான் தாக்கமாக இருந்தது. இவகி கேண்டவை நிதாஸ் தீரதீரம் ஏ தமிழ் ஜனதாவோட குடாக் ஹொந்த தேவல் கரல் தீரம் இவக யுத்த இவர வேணக்கூட குடாக் மேவாகி சிவிலியன் டேமேஜஸ் என்ன இடத்தீரம் யுத்த இவர கூட முகத்தினே நோ நேர உத்ரநாயர் அப்படி பாற கதெல்லாம் பாலம் கதெல்லாம் விதுலிய துன்னா கங் மொணபத்ரு துன்னா ஒக்கமே துன்னா தென் இஹம இஹம தீல දැන් ඔබතුමා කියනවා දෙමළ ජනතාවට වැඩිපුරම සේවය කරේ මහින්ද රාජපක්ෂ මහතා කියලා. කොතනද මහින්ද රාජපක්ෂ මහත්මයා වරද්ද ගත්තේ? දෙමළ ජනතාවගේ ඡන්දය තුමට යුද්ධ බඩකල් වන්ද උඩනේ මාට කුඩියද இல்ல. ඒකේ වැරදි අර යුද්ධයේ වෙච්චදේ ඒක හදාන්න ඒක හීලින් ප්‍රොසෙස් එකට වෙලාව ගන්නවා. අවුරුදු 10 15 ක වගේ වෙලාවක් ගන්නවා. ඒක ගොඩක් වේග තිබුණ නැහැ කියලා ඒක තමයි TNA කියපු ප්‍රචාරයත් ඒ වගේ මේ අන්තර්ජාතික වෙන රටවල් කියපු මේක. ඒක ඇත්ත. ඒක හරි ඉක්මනට හදාන්න බෑ. ඒක වේගයෙන් හදාන්න බෑ. ඒකට පොඩ්ඩක් කල් ගන්නවා. ඒක අර කාලය ගොඩක් ගත්තා. ඒක තමයි එයා කරපු වැරදි කියලා හිතන්නේ. මේක අවුරුදු දිගක් කිඩියන් බෝරක අපි. අපි ඉඩියා බෝරක ඉවර කළා. මේක හොඳ වැඩ. එක අවුරුදු දෙක අවුරුදුක අපිට කීලින් කරන්න බෑ. කඩිට අඩ්වාන්ස් අපිට මාරු කරන්න බෑ. මේක කාල ඕනේ. මේක අවුරුදු 10 අවුරුදු 15 ඕනේ. මේ කාලයට අපි අපිට කොඩක් ෂුඩක් කාලය අවුරුදු 10 වගේ හිටියා. අවුරුදු 8 වගේ අපිට හාර්ට්ස් ඇන් මයින්ඩ්ස් එක වින් කරන්න බෑ. මේ තමයි මේක අමාරු. බරදි ප්‍රොපගන්ඩ ප්‍රචාර දුන්නා හොඳට. TNA කඩි දුන්නා බරදි ප්‍රචාර, රටේ ජාත්‍යන්තර කඩි දුන්නා. මේ වගේ තමයි ප්‍රොබ්ලම් දීුණා මේක. ඔබතුමා කියන්නේ කියන්නේ ජනතාවගේ හදවත දිනා ගන්නට මහින්ද රාජපක්ෂ මහතාට නොහැකි වුණා කාලය වැඩිපුර ගත්ත නිසා. ඒ වගේම අන්තර්ජාතික ප්‍රජාව සහ TNA සංවිධානය කරපු මතවාදීමය සටන තමයි අන්තිමට ජයග්‍රහණය කළේ. මේක ඉම්පෝර්ටන්ට් ප්‍රොබ්ලම් සොලුංග තෙන්ගලක ආසියාවල ஒரு ஒழுங்கான லீடர் வாரத்தை சர்வேசம் விரும்பாது. දකුණු ආසියාවේ හොඳ මේ நாயකයෝ එක්කෙනෙක් හදාගෙන එන එක මේ අන්තර්ජාතික රටවලට කැමති නැහැ.
இதுதான் மேக்க யூனே உதாரணத்தை சொல்லுங்க. இப்போ 30 வருஷ யுத்தம் உலகமே நினைத்தது வந்து எல்டிடிஎ பெல்லேலாண்டு. தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒன்றும் இல்லை. அவரோட அவர் செய்த சேவையை இலங்கையில் இருக்க மக்கள் மறக்கல. அது அதை எல்லாரும் மனதில் வச்சுக்கணும். பர்சனலி மஹிந்தவாதிய கீழே மடக்கி அண்ணவே ஹபே என் கருப்பு சேவையை தென் லங்காவை முழு லங்காவை ஜனதாவை மிக அமத்தக கரான ஹொந்தனே உதய் பூமசூதி ரங்கன் அப்பிட்ட விராமிகிட்ட அன்னவாஷ வேணவா அப்படி விராமிகிட்டாம விராமின் பசுர விநாயகமூர்த்தி முரளிதரன் மகதா சமக தவதுருட்டா தவ மீ சீலு காரண அப்பிட வந்து சாக்கச்சா கரண்ட சூதானம் விராமின் பசு முன்னே சீமாவின் இஹா தேசபாலன ஒபேலித் சலக்குனு சமகின் www.hirutv.lk/சலக்குனு அப்பகே விப்பதவிய சேர்த்துப்படிக்குத்து வந்து புலுவான் நிபக்கியம் அப்பகே பிரஷ்ன அதஹாஸ் மதவாது மீ சியல்ல சலக்குனு பிடி வந்தது அப்பே விப்பதவிய சேர்த்துப்படிக்குத்து கரண்டு புலுவான் கீன காரணம் மத கரகன அப்ப நவத்தத் அது சலக்குனே சாகச்சாவிட்டு பெமிலினவா அத சலக்குனி தேசபாலன சலக்குனு தபான்னே விநாயகமூர்த்தி முரளிதரன் ஹெவத் கருணாமான் மகதா அப்படி சாக்காட்சா கருப்பு காரணாவலின் தவ எக்க காரணியாக மட்ட யலித் மத மதுக்கரான டோனே தென் அப்படி டிஎன்ஏ கன கதா கரா டிஎன்ஏ சங்விதானே மதவாத கீப்பையாக தீனோ கிளா அப்படி பெண்ணு மா கலின்னு பிரஷ்னம் மே மதவாத வல்ட கிஹில்ல டிஎன்ஏ சங்விதானே பிந்தி கிஹில்ல பிரிசாக் ஒபத் சமக எக்குத்துவே வித டிஎன்ஏக்குள்ள இப்போ நிறைய பிளவுகள் உருவாகி கொண்டு வரதை நாங்கள் அறிகிறோம். அப்படி இருக்கும்போது டிஎன்ஏலேருந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் சில பேர் உங்களோட சேர போகிறதா பேச்சு ஒன்று அடிப்படுது. இது பற்றி உங்களோட கருத்து இதை பற்றி இப்போ எங்களோட டிஎல தலைவராக இருக்கிறார் இப்போ ஆனந்த் சங்கரி அவரிடம்தான் உண்மையாக கேட்கணும் இது. ஆனால் எதிர்காலத்தில் நிறைய பேர் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ என்னை பொறுத்தவரையில் இப்போ மட்டக்களப்புலாம் நிறைய பேர் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது டிஎன்ஏயில் அங்கத்தவர்களாக இருக்கிறவர் பாராளுமன்ற உறுப்பினர்களோட என்ன நாங்கள் கதைக்கலை. எதிர்காலத்தில் இது ஒரு பாரிய மாற்றத்தை கொண்டு வருமென்று நம்புறாங்க. எத்தனை பிரச்சனை ஆனோனே தென் டிஎல்எஃப் நாயகத்துமா ஆனந்த் சங்கரி மகதா ஏகந்தமாக ஆனோனே ஹபே மன் தன்ன விதிய அநாகத்தை மே வகை வென்ன இடத்துக்கணும் கூட மடகளப்பு என்ன டிஎன்ஏ சப்போர்ட்டர்ஸ் ஏன்னே சாமானிய பிரசித்தி கதாகரணம் கூட ஏகோல்ன்ட்ட கேமத்தை மே வகை எக்கத்து வென்ன தாம மாம எம்பிஸ் கவுருத்துக்கு தாம கதாகரேனே ஹபே அநாகத்தை மிக வென்ன இடத்துக்கணும் கொச்சர் கல்லாய் உபட்டானு ஏகட ஒபேக உத்தரே மட்டோனி ஒபே மதவாதே டிஎன்ஏ என்பது உடைவதற்கு இன்னும் எவ்வளவு காலம் எடுக்கும் டிஎன்ஏ இப்ப ஏற்கனவே உடைஞ்ச மாதிரி தான். ஏனென்றா இப்ப எல்லாரும் ஒரு ஒரு கொள்கைகளை சொல்லி கொண்டிருக்காங்க. இப்ப முதல் சம்பந்தனையா சொன்னார் ஜெனிவாக்கு ஒருவரும் போக மாட்டாங்க டிஎன்ஏல இருந்து. ஆனா அவருடைய சொல்லை மீறி எல்லாரும் போனாங்க வழியில டிஎன்ஏ முழு பேரும் போனாங்க ஜெனிவாக்கு. ஆனா அவர் போகல. அப்ப அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு கருத்து முரண்பட்ட கருத்தையே சொல்லி கொண்டிருக்காங்க. இப்ப அப்போ இப்போவே அவங்களுக்குள்ள ஒற்றுமைகள் இல்லை உடைந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ அது டிஎன்ஏ தம்மம் கேட்டலது என்ன பெதிலது என்ன உதாரணிட்ட ஜெனிவாட்ட ஜெனிவா வில திவிச்ச யூஎன் மீட்டிங்கிட்ட கவுர்த்தி அன்னஹக்கியில் சம்பந்தமாக தான் இசலுக்கு ஹெபாய் கட்டிய கூட அக்கியா ஏ அக்கியானே இது கூட தம்பால்னா கூட தம்ம கேட்டலதான் மத்தேக்கனே கீன காரணே கியான் ஓ மங்க தானே தேங்க ஒபே கொன்ட்ராத்துவ டிஎன்ஏ கடனுக்க மங்க ரிசல்ல கேப்பு பிரச்சனைடா போயினார் இந்தியாவை கொன்ட்ராத்துவ நவத்த யோஜனா கரணும் ஒபே ஒபே கொன்ட்ராத்துவ டிஎன்ஏ கடன் மேக கொண்டாது நம்ம மேக வேகவே நம்ம மேக அப்பிட்ட கொந்த என்ன இதுன்னு டெமோக்ரஸி டெமோக்ரஸி வகை பொல்லிகள் கரான்னு மேக மட கமதி அப்படி எக்கத்துவெல்லாம் இண்டோனே ஸ்ரீலங்கைக்கு மகவே இண்டோனே அப்பிட்ட வேண வேண பிரச்சனை உடனே வேண வேண பக்ஷிய ஊனனை வென வென மதவாதைய யாத்திவாதைய ஊனனை மே வகைய தமிழ் கட்டியாக அப்படி மாறுகிறான்டு ஒன்று ஹீலிங்கிறான்டு ஒன்று ஏன் 30 இயர்ஸ் ஊருக ஹிட்டியா ஏட்ட ஈஸி ஏட்ட பூஸ்ட் கரானு அவங்கள இலகுவாக இப்போ மாற்றக்கூடியா இருக்கேன். 30 வருஷம் யுத்தத்துக்கு இருந்தால இவங்க தேர்தல் வரக்கு என்னைறாங்க டிஎன்ஏ வந்து துவஷத்தை மாத்திரம்தாங்க கதைக்கிறாங்க. அப்போ உடனே அங்கே என்ன நடக்குது உடனே மாற்றம் வந்தது. இந்த முறை டிஎன்ஏ மட்டும் கதைக்கல விஜயகலா மகேஸ்வரனும் புலிக்கொடியை காட்டி தான் வாக்கெடுத்தவர்.
අවුරුදු දෙකක් යුද්ධයේ මැති හිටපු ජනතාවට මොනාරි ලේසියෙන් කියලා ඒගොල්ලන්ගේ හිත මාරු කරගන්න පුළුවන්. දැන් TNA විතරයි නෙමේ ජාතිවාදී අවුස්සුවේ මේ පාර UNB විජේකලමහේශ්වරයත් මේ කොටි තජේ පෙන්ල තමයි ඡන්දය ඉල්ලගත්තේ. ඒ වගේ මතක තමයි දැන් ඒ වගේ ජනතාව ඉන්නේ. ඔබ ඔබ මේ පැහැදිලිව කියනවාද කොඩි මේ කොටින්ගේ දජය පෙන්නලා මේ මේ ඡන්දෙ ගත්තා කියලා මහේශ්වරන් මන්ත්‍රීතුමේ. ඔව්. අදගල සඳහන් කරනවා. අදගල ඔයා පිරවර්ණ කතා කළා පිරවඩ උදව් කරන්න උඩ කතා කළා ඔක්කොම කතා කළා. මේවයි තමයි කතා සංදේශය. හොඳයි අපි දැන් කරුණාම්මාන් මහතා සමග LTT සංවිධානයේ සහ ප්‍රභාකරන් ගැන කතා නොකර මේ සාකච්ඡාව පවත්වන්නට බැහැනේ. අපි ඒ පිළිබඳව ටිකක් කතා කරමු. සිවාජි ලිංගම් මහතා මේ මෑතකදී අපත් සමග පැවති සාකච්ඡාවකදී යම් කාරණයක් සඳහන් කළා. අපි ඔහු කියපු කාරණය බලලෙමු. අපි සූදානම් වෙනවා සිවාජි ලිංගම් මහතා ප්‍රභාකරන් පිළිබඳව සිදු කළ ප්‍රකාශය දකින්නට. ඇත්තටම ප්‍රභාකරන්ගේ මිනිය කියලා අපි පිළිගන්නේ. ඒක එකෝ මේ එයාව සම්පූර්ණ විනාශ කරලා ඇති, නැත්නම් මොකද වුණා කියලා දන්නේ. ඒ වගේ නිකන් ආණ්ඩුව කියන එක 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 දවසක් කියනවා. 17යි 18යි 19යි කියනවා. එක එක විදියට කියනවා. අයි මේ TNA ටෙස්ට් එකේ කරලා නැහැ. මිනිස්සු කණ්ඩ බොණ්ඩ නැති ඉන්න වෙලාව සේවින් කරලා ක්ලීන් සේව් එකට ඉන්න ඉන්න එයා පිසුද? එයා සාමාන්‍ය මිනිහානේ. ඒක නිසා ඒක එක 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 වෙලාව මේ අන්ඩර්වෙයර් එක විතරයි පෙන්නනවා. එක වෙලාව යුනිෆෝම් දාගෙන පෙන්නනවා. ඒක ඒක ඒ අයි මොකටද මේ වගේ මොඩි වැඩ කරේ කියලා අපි ආන්නේ. ඒකට උත්තර නැහැ. අඩු ගානන් අයි මේ JMO මෙඩිකල් ඔෆිසර්ගේ පරීක්ෂණ කරලා නැද්ද? මරණ සාක්ෂිය නැයි මොකටද? ඩෙත් සර්ටිෆිකේට් එක ඇයි මොකටද ඉෂු කරලා නැද්ද? අපි ආන්නේ ආණ්ඩුවට කරුණාම්මාන් ගිහලා පෙන්වන්න පුළුවන් තත්ත තියෙනවා නම් ඒක නඩුකාරය එක්කෙනෙක් හෙලිකොප්ටරයකට හරි ගෙනියලා එතන පරීක්ෂණ කරලා ඊට පස්සේ කොහෙර ළඟ තියෙන හොස්පිටල් එකේ බොඩිය අරගෙන ඇවිල්ලා පරීක්ෂණ කරලා පෝස්ට්මෝර්ටම් කරලා රයිට් මේම මැරලා තියෙනවා මේ ආවුල් මේ එයාගේ DNA ටෙස්ට් එකේ එයාගේ අම්මලා තාත්තා දෙන්නම ආණ්ඩුවේගේ හමුදාගේ අතේ තමයි තිබුණා. ඒක ඔක්කොම කරන්න තිබුණා. අයි මොකද කරලා නැගිටයි කියලා අපි ආන්නේ. පැහැදිලිද ඔහු කියන කාරණය? ඔහු දෙමළ ජනතාව පිළිගන්නේ නැහැ කියනවා ප්‍රභාකරන්ගේ මරණය පිළිබඳව. ඔහු කියන අදහස. බහුතර දෙමළ ජනතාව මේක පිළිගන්නේ නැහැ. ආණ්ඩුව එක පිළිගන්න තත්ත්වයට පත් කරෙත් නැහැ. කරුණාම්මාන්ව ගෙනියන්න පුළුවන් නම් ඔහුගේ මේ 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 මිනිහ හඳුනගන්නට ප්‍රභාකරන්ගේ. ඇයි එතෙන්ට අධිකරණ වෛද්‍යවරයෙක් ගෙනිච්ච නැත්තේ කියන ප්‍රශ්නය අහනවා. ඉතින් කොහොම තලිවාබ්ල ගන්නේලු මේක බොරු කතාව මට ஒரு சொல்லுங்க இப்போ சிவாஜி லிங்கம் இப்போ முதலாவது இவரை பற்றி கொஞ்சம் சொல்லுவோம் உண்டு சிவாஜி லிங்கம் அதாவது ஒப்பந்த காலத்துக்குள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்பு எம்பிமார் முழுப்பெரையும் விடுதலை செல்வ பெருவாரன் அழைத்து சந்தித்தவர் அழைத்தவர் சந்திக்கக்குள்ள அவருக்கு பக்கத்தில் நான் இருந்தனான் அவர் நடுவில் இருந்தவர் அதுக்கங்கால அண்டம்பாலசிங்கம் அதுக்கங்கால தமிழ்ச்செல்வன் இப்படி தான் இருந்தாங்க அப்போ இவங்கெல்லாம் வந்தோடனே அப்போ இவர் விடுதலை புலி தலைவர் பெருவாரை கேட்டார்ந்துட்டு இந்த சிவாஜி லிங்கத்தை எத்தனை தரம் நாங்கள் சுடச்சுன்னு நாங்கள் பொட்ட மாட்டேன் நீ சுடாமல் இருந்த காரணத்தால் அவர் இன்றைக்கு வந்திருக்கார் சொல்லுங்க. மே சாமே காலே பிரபாகரன் TNA MPs ஹெமோட்டம கதாகரா ஹம்பு என்ன கேல එතකොට ප්‍රභාකරන් නැද හිටියා කරුණාම්මාන් එක පැත්තෙන් ඇන්ටන් බාලසිංහ අනිත් පැත්තේ හිටියා TNA MPs ඔක්කොම එනකොට සිවාජි ලිංගම් මෙයාව වෙඩි තියන්න කියලා මම කොච්චර කාලද කියලා තියන්නේ පොට්ටම්මාන්ට ඇයි මෙච්චර කාලේ කලේ නැහැ ඒක තමයි මෙයා මෙතනට ආවේ කියලා ප්‍රභාකරන් එතන හිනා වෙලා කිව්වා. අබ ඉப்போ ஏன் இவர் அவ்வளவு விசுவாசமா கதைக்கிறார்ன்றால் அவர் பெருவாரன் என்றால வச்சு அரசியல் செய்தது தான் சிவாஜி லிங்கம் கதைக்கிறார் ஒளிய வேற அவர்ல உண்மையா விசுவாசத்தில் கதைக்கல இவர் இவர் இவருக்கும் அவருக்கும் சரியான போட்டியாக நேரம் அப்போ இவரால் அவர் தேடப்பட்ட ஒரு ஆள் பிரபாகரன் என்றால் தேடப்பட்ட ஆள் தான் சிவாஜிலிங்கம். தென் சிவாஜிலிங்கம் பிரபாகரன் மெச்சர கதாவை கதாகணும்னா ஏக சந்தட வித வேண வேண விசுவாசத நத்தம் யார்ட்டத்தின ஆதரை கீழே ஹிதான் எப்பா கேள்வி தான் மே மாதா கியன் ஹவே த சிவாஜிலிங்கம் மகாத்மா கீப்பு தேட்ட உத்தரை கம்புண்ணே அப்பிட்ட சிவாஜி போயிடுச்சு வர இது வந்து இப்போ அன்று ஒரு அந்த சம்பவம் நடந்த மறுநாள் காலையில்
எனக்கு ஒரு 5:30 போல் ஜனாதிபதி தினம் ஒரு கட்டை ஒன்று வந்தது. அந்த இவ்வாறு ஒரு சம்பவம் நடந்திருக்கேன் நான் அறிகிறேன், அந்த உடல் ஒரு அடையாளப்படுத்தி சொல்லுங்கள். அப்போ உடனே நான் அந்த இடத்துக்கு போனேன். நான் மாத்திரமில்லை, என்னோடய தயாமாஸ்டரும் வந்தவர். அப்போ போய் பார்த்து அடையாளப்படுத்தி அது எதுவித கதையும் இல்லை, 100%, அது அவருடைய உடல் தான், அதில் மாற்றிக்கிறதுக்கு இடம் இல்லை. ஏ தவச வச்ச உதய பகட்ட ஹிட்டப்ப ஜனாதிபதித்துமாகிங் கொலையாக்காவ ஏக மே வகை விளாத்தினா ஒகீல ஹரிட்ட பல்ல ஏக மேகி மினித கீழ ஹரிட்ட கேன்னு ஏ தவச மம்மித்தரணமே தயாமாஸ்டர் மாத்தேக்காவ மங்கிய ஏக சீயட்ட சீயக் மட்ட விஸ்வாசாய் ஏகே பொடி தமாய் හොඳයි අප අප සතුව තිබෙන රංගන ඔව් අපි මේ ඒ තමයි අවස්ථා දෙවෙනි අවස්ථාවට යම් කියන කාරණාව ඔබට යෝජනා කරමින් හිටි ඒ අතරෙදි මේ සිවාජි ලිංගම් කියනවා තව කතාවක් DNA පරීක්ෂණයක් ගැන අම්මා තාත්තා ඉන්නවා කියන කතාව ඇයි ඒ පිළිබඳ යෝජනාවක් කරේ නැත්තේ අද වන්ද එන්ඩ ප්‍රජෙන්ලානේ එන්ඩ කඩම වන්ද අවර போய் அடையாளப்படுத்தி காட்டி சொன்னதோட இப்போ அடையாளப்படுத்தின மட்டும்தான் நான் செய்ய கூடியானது அதை இப்போ அரசாங்கம் செய்திருக்கணும் சில இவ்வளோ செய்திருக்காங்களோ எனக்கு தெரியாது அதை பற்றி உண்மையான ஏக ரஜை ஹரிட கராண்டோனே கராத நத்தக்கில மாம் தாமதான மட தீப்பு அடே ஏக ஹரியட்ட பேதலிவ மேயாத நத்தக்கில கியாண்ட மங்கியூ ஏக ஹரியட்ட டிஎன்ஏ டெஸ்டிக்க ஏக ஹரியட்ட ஆண்டு காலே கரல தியாண்டோனே இதை இதை சொல்லுங்க அவருது திகாய் மாம ஹிட்டியாயாவ மட லங்க ஹிட்டியா அப்போ ஒரு பக்கத்தில் இருந்த ஆள் ஒரு ஆள் அடையாளப்படுத்தல ஏலான்றது ஒரு பொய்க்கதானே. இப்போ 30 வருஷம் பக்கத்தில் இருந்தார் அவருது தெக்கா கே லங்கமாக கிட்டியா அவருது திகா கே அத்த கேட்டியா இதை கூட யாவ ஹரியட்ட பேதலிவ மம ஐடென்டிஃபை கரணத்தை என்ன காட்டது ஃபுல் வாங்கிக்க அப்படின்ற ஒரு தாய் வந்து ஒரு 30 வயது மகன் என்னண்டு அடையாளப்படுத்த தச்சில செத்தார் அப்படி என்ன அப்பிகாவை ரூபராமுத்தி என்னவா ஒப சஹ தயா மாஸ்டர் பிரபாகரன்கே சிறுர ஹதுனா கண்ணிட்டு கே அவஸ்தாவை அப்படி தாக்கிமோ Identify his body perfectly 100% sure he is the Prabhakaran since today I think this war over 30 years war over now our totally especially all peoples are freed by our excellency president Mahinda Rajapaksa at the same time lot of army people sacrificed their life for this freedom especially for Tamil people they freed Tamil peoples from LDT now everybody is very happy about that because we have to build our new Sri Lanka yes I identified Prabhakaran's body in Mullathivi area today people realized the LTT's stand so the people hated the LTT they are not fighting In the last moment they are not fighting against again their main aim is to protect themselves only they are not fighting for the people e avasana kiyapu karane they are not fighting for their people kiyana karane ohu ounge ounge minisunu desa nemei satan kare kiyana karane daya master sadaha meka meka hari மிக எல்இடி மினிஷுவ பாவிச்சுக்கலாம் ஹியூமன் ஷீல்டு லாஸ்ட் மோமெண்ட்டு ஏயா ஹொந்த லிபரேஷன் ஃபைட்டருக்கு ஹிட்யானும் ஏயா ரிலீஸ் கராண்டோண்ணா மினிஷுவக்கு ரிலீஸ் கராண்ட பாசி என்கிட்ட ஃபைட் கராண்ட பிள்ளுவான் ஆமிட் ஃபைட் கராண்ட பிள்ளுவான் மரண்ட பிள்ளுவான் மாறுந்தேன் ஏயா மினிஷுவக்கு தம்மா ஹிட்யா ஏயா தமிழ் கட்டிய தமிழ் மினிஷுவை பாவிச்சுக்கலாம் ஹியூமன் ஷீல்டுக்கு 350,000 Tamil people they used as a human shield again avasan satnedi prabhakaran bayagullek una kiyala oba kiyanne ne me meka baya wage nama eya tactics wage pawichikala meka human shield ekak inna goda eyada army data granda ba me wage eya kidanak mama kidanak meka baradi wada me thamai casualty shavilla apita
දැන් මෙතනදී ඔබ කියපු කතාව තමයි මහින්ද රාජපක්ෂ මහතා සියලු දෙනාට නිදහස ලබා දුන්නා ආමි එක ජීවිත පරිත්‍යාගයෙන් LTTN දෙමළ ජනතාව මුදාගත්ත කියන කතන්දරය. ඒ කියපු දේ මේ වෙනකොට ඒකේ පීල්ල මාරු කරන්න ඔබ උත්සාහයක් දරමින් ඉන්නවා නේද දෙමළ ජනතාව ආකර්ෂණය කරගන්න? நீங்க அதில் சொன்னீங்க மஹிந்த ராஜபக்ச மக்களுக்கு சுதந்திரத்தை இராணுவத்தின தியாகத்தின் அடிப்படையில் மக்களுக்கான விடுதலை கிடைத்ததுன்னு சொல்லி இப்போ இருக்க நிலைமையில் நீங்கள் இந்த நிலையிலேருந்து மாறுறீங்களா தமிழாக்கள வாக்குகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள? இல்லை இல்லை மாறுகிறாண்டு ஓனது அப்படி அத்தகத்தக அவருக்காண்டு ஓணு மிக ஒயா பலான பொடி எக்ஸாம்பிளாக நம்ம கத்தாக்கிறான் ஏயா தென் டிஎன்ஏ கட்டி கத்தாக்கல கவர்மெண்ட்டுக்கு அப்படி பொலிட்டிக்கல் ப்ரொஃபஷனலுக்கு இன்னும் 190 ஏட்ட ரிலீஸ் கராண்ட ஓனே மிக மிக ரிலீஸ் கராண்ட ஓனே ஏ எல்இடி ஒரிஜினல் எல்இடி கட்டி நம்ம எல்இடி கட்டி இன்னும் வாய்க்க அதை ஒக்கமே ஏயா கவர்மெண்ட்டுக்கு தமிழ் கட்டி கொந்தட சந்ததுன்னா ஒக்கமே துண்ணா அப்படி எக்ஸலன்சி ப்ரொஃபஷனல் மைத்ர ஜாலவட்ட சிறுஜனட்ட ஒக்கமே துண்ணா ஏயா ரிலீஸ் கராண்டே ஏயா ஏன் ரிலீஸ் கராண்டமே திங்க் அபவுட் த மஹிந்த ராஜபக்ஷ லாஸ்ட் போகிறக்கு 12,000 எல்இடி கட்டி அவிலா ஆமிட்ட ஒக்க வெப்பன்ஸ் வெப்பன்ஸ் அவிலா ஏயா ரிலீஸ் கரா ஒக்கமி 12,000 கட்டி தெங் இன்னவா வில்லேஜக்கு மஹிந்தையா ரிலீஸ் கரா ஒக்கமி மேக 190 பீப்புளுக்கு அம்மா மே மேக வகை அப்படி மினிஷுட்ட கொந்தட கத்த கராண்டோனே கொந்தோட பாதிலி பாதிலி கராண்டோனே தமிழ் கட்டிட்டு அது வந்து இப்போ ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ செய்யலன்ட்டு ஒரு வரையும் சொல்லலாது இந்த 12,000 ஹார்ட்கோர் எல்இடி வந்து சரணடைந்த தாக்கல விட்டு வருவான் ஒரு வழக்கும் தாக்கல் செய்யலை அதை சொல்லுங்க හිටපු ජනාධිපති මේක කලේ නැහැ කියලා කවුරුත් කියන්න බෑ. මොකද දොරස්දා දෙනෙක් දැන් ජනතාවත් එක්ක එකතු වෙලා ඉන්නවා. ඒගොල්ලන් LTTට වෝ කරපු LTTගේ සම්බන්ධ වෙච්ච කට්ටිය. ඒගොල්ලෝ රිලීස් කරා. දැන් 190 දෙනෙක් මේගොල්ලන් රිලීස් කරන්න බැරි වෙලා ඉන්නේ. ඉතින් ජනතාවට ඒක පැහැදිලි කරන්න ඕනේ දෙමළ ජනතාවට. අපි ඒ ගැන අපි කතා කරමු වෙනම. ඊට කලින් TULF එකට මෙතුමා මේ ඊයේ පෙරද සම්බන්ධ වෙන්න කලින් මාස කීපයකට පෙර මේ වැඩි කාලයක් නෑ මෑතක ප්‍රභාකරන්ව වීරයෙක් කරන්න උත්සාහයක් දරන ඔබ ප්‍රභාකරන්ගේ මරණය ගැන ආයිත් මතක් කළා. මේ අනවශ්‍ය වෙලාවක වැරදි කාලයක මතක් කරන්නේ. ඒ කරන්නේ මේ TULF එකට යන්න පාර හදාගන්න අවස්ථාවේ. මේක සැලසුමක් නේද ඔබතුමාගේ? නෑ අවර අඳ ප්‍රවාහන වීරණනේ ஒரு වීරණනේ இல்ல இல்ல அதுல என்னண்டா இப்போ JP leader ஜேபி லீடரை எல்லாரும் மதிக்கிறாங்க ரோண விஜய் அவர் மரணமடைந்தார் அதோட அவர் பிரச்சனை முடிச்சு அதே மாதிரி பிறவாரன் என்றால் மரணமடைஞ்சிட்டார் அதோட அவரை விட்டுறோம் இப்போ மரணமடைந்த ஒரு ஆளை வச்சு கொண்டு இன்னும் பொலிட்டிக்ஸ் செய்ய ஒழிக்கிறான் இப்போ எங்கட மக்கள் துப்பாக்கிய நிலை அது எங்கட மக்களுக்கு தான் விளங்கப்படுத்தணும் தமிழ் மக்களுக்கு இல்லை அவர் கேட்டதுன்னா நீங்கள் அவரை ஒரு வீரனாக காட்ட முற்பட்டது நீங்கள் TULF-க்கு போகிறதுக்கான இல்லை இல்லை அப்படி வீரனாக காட்டலை நான் அவரை இப்போ என்ன சொல்கிறேன்டா இப்போ அவர் அத்தியாயம் முடிஞ்சு அதோட விட்டுருங்கண்டான்னு சொல்லி நான் அவர் அதை திருப்பி எடுத்து எடுத்து கொண்டு வச்சு இப்போ சிவாஜிலிங்கம் கதைக்கிற மாதிரி அவர் உயிரோடு இருக்கார் அப்போ என்ன சிவாஜிலிங்கம் அவர் ஒழிச்சு வச்சிருக்கார் அப்போ அதையும் சொல்லுங்க அப்படின்டா இப்போ வீரக்கில் இப்போ என்னண்டா மற்ற ஆசாவத்னே இவ்வகை ஹித ஐடியாக்கத்னே தேங்க உதாரணிட்டு ஜேவிபி நாயக்கையா ரோஹண விஜய் வீரை ஏ மேரலா ඊට පස්සේ ඒ කතාව එතනින් නවත්තන්න ඕනේ. ඒ වගේ ප්‍රබාර මරලා දැන් ඒ කතාව එතනින් නවත්තන්න ඕනේ. මං කියන්නේ කවදාවත් මේ කතාව ආපහු කතා කරලා ඒක ඡන්දයට පාවිච්චි කරන්න ඕනේ. මෙතුමා ගත්තේ අපි ඔබතුමා කියපු කාරණයක් අපසතුව තිබෙනවා. අපි ඒ බලමු. ඒ බලලා කතා කරමු. අප අදල වந்து அவர் அதை கடைசி வரை நான் உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்லுவேன் விடுதலை புதியார் புடி ஓட்டிருப்பார்ன்றதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா நான் அவரால் வளர்க்கப்பட்ட ஒரு போராளி. சரி அவர் தியாகம்ன்றலாம் எனக்கும் தெரியும். அந்தளவுக்கு ஒரு கோழைத்தனமாக புடி ஓட்டு மடிகிற அளவுக்கு அவர் தயாராக இருந்திக்க மாட்டார். அப்போ இதை வந்து நாங்கள் தமிழர்களும் இதுகளை கொச்சப்படுத்தாமல் ஒரு சுபாஷ் சந்திர போஸ் பகத்சிங் கண்டா நாம் போற்றுறோம். ஏன் நாங்கள் விடுதலை புதலைவர் பிரிவாரன்றதை மட்டும் நாம் கொச்சப்படுத்துவான்? சரி அதில் இருக்கிற அது ஒரு இதாக மாற்றுவோம். நானும் உங்களுக்கு சொல்கிறேன் அதை தான் சொல்கிறேன்.
இந்த சூடுசிலாம் கிட்ட வச்சு பட்டிருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் தான் எனக்கு இருக்குது என்னை பொறுத்தவரையில். அதை விட அவரை உயிரோட பிடிபட்டு சித்திரவதை இது கொள்கிற அளவுக்கு அவர் இடமளிச்சிக்க மாட்டார்ன்றதை நான் மேயிட்டுக் கொள்கிறேன். இப்போ இதை சொல்லுங்கள், இப்போ அவர் அத்தியாயம் முடிஞ்சு இப்போ நாம் ரோண விஜய் வரை கேசரில் இப்போ ஒருவர் இப்போ ஜேபிக்கு வந்து இப்போ ஒருவர் வேசுறோம் இல்லை, அது ஒரு அரசியல் கட்சியாக வந்தால் அவங்க நல்ல நோக்கத்தில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இப்போ பிரவாரன் என்றால் கதைச்சி கதைச்சி இப்போ காலத்தை ஓட்டாமல் அவர் முடிஞ்சு அவரோட அதை வச்சுது, அப்போ அவரை வச்சு அரசியல் செய்கிறாண்டா அதை நல்ல நோக்கத்துக்காக கொண்டு வரலாம். இப்போ ஜேபி வந்து நல்ல நோக்கத்துக்கு வந்திருக்காங்க, அவங்க நல்லா தான் இருக்காங்க, அதில் மக்கள் ஏற்றுக்கொள்கிறாங்க. அப்போ அதே மாதிரி நோக்கத்தில் கொண்டு வரும். இது என்ன நடந்தால், இதை என்ன சொன்னவங்கன்றால் இப்போ பிரவாரன் என்றால் கைது செய்யப்பட்டு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொண்டு வந்து அவர் போட்டு சித்திரவதை செய்து திருப்பி அனுப்பி கொல்லப்படுறாரு. இதெல்லாம் ஒரு தவறான பிரச்சாரம். இதெல்லாம் வந்து என்ன நடந்தேன்னா, அந்த ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷன்றால் ஒரு கொடூரவாதி மாதிரி காட்டுறதுக்காக மேற்கொள்கிற பிரச்சாரங்கள் தான் அவங்க. அப்போ முடிஞ்சால் முடிஞ்சது. அப்போ அவங்க சரி, நீங்கள் வீரன் நடந்தீங்களா, அவர் வீரன் வச்சுக்கொள்ளுங்க, டேஷ்புராவும் அல்லது இதுகளும். அப்போ நாங்கள் ஒரு புதுவிதமான அரசியல் செய்யணுமன்றது தான் சொன்னாங்க. அதோட ஏக ஹரியட்ட மங் பேதில் கரப்பவுமேக்க ஹரியட்ட தென் ரோஹண விஜயவீரன் அத்தாங் இசல ஜனதா விமுக்தி பெற முன்னாடி தென் கட்டிய கவரு பனின்னேன் தென் எகுலாங் ஜனதாவை தெக்க தென் தேசபாலன்ட்டே இல்லை. பிரபாகரன் மருணா ஏக கதாவை கிவர ஏ கதாவை அப்போ ஹொந்தட பாவச்சுக்கிறான் உனக்கு ஏக ஹொந்தட தேசபாலனிட்டே கேன் டவுன் ஏவ வீர புருஷ வகை ஹதல ஆகன கதாவல் தென் நமத்தான் நோனே அடுத்தக்கு ஏவ அரஸ்கர்ல கெனல்ல இட்டப்போ ஜனாதிபதி ஏவ ஹானிக்கர்ல இட்டி பாசி ஆப்போ மெர்ல கீழே கதாவத்தமே தென் டயஸ்போரன் அத்தாங்க அனித் கட்டியக்கியான் ஏக நமத்தான் நோனே தென் ஹிட்டப்பு ஜனாதிபதி துமா மேவாகி கலா மேவாகி குடாக் வரதி கரலது கணா கீழே பெண்ணான்னு வரதி பிரச்சார கணம் ஏக நமத்தான தான் மே கதாவுக்கு ஏக நமத்தான் ஹிட்டப்பு ஜனாதிபதி வர பேரகான்னு போ வச்சுதே துணை நகைக்கில கீழ இருந்த முன்னாள் ஜனாதிபதியை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் நடந்த சம்பவத்தை இல்லை என்று சொல்லி சொல்கிறீங்களா? இல்லை நடக்கல, உண்மையாக அப்படி நடக்கல, தவறாத இவ்வாகி முகத்து வேலானே மரிய யாவ கவுருத்து மரலனே பிரபாகரன் சேதுவி நசாகத்தாது ஹமுதாவே வெடிப்பாரின் ஜீவித அக்ஷேபார்த்தோம். இல்லை இது வந்து இவர் வந்து ஒரு குழுவோட தப்பி வரக்கு ஒரு அம்புஷன் நடந்திருக்கு நான் அறிந்த அளவில். அப்போ நான் எந்த தனிப்பட்ட அனுபவத்தை வேறொன்றும் இல்லை, நான் வேறொன்றும் செய்யல, அனுபவத்தை வச்சு பார்த்த இடத்துல அவர் தற்கொலை செய்த மாதிரி இருக்குது. தற்கொலை செய்த மாதிரி பிஸ்டல் எடுத்து தற்கொலை செய்து கிட்ட வச்சு சுட்டுருக்கு. அப்போ அந்த வழக்கை பழக்கம் உள்ளவர். அப்போ அந்த வெடி வந்து இதில் பட்டுருக்கு. அப்போ ஒரு நாள் இப்படி சுடலாரி இங்கேயா சுடலாம். அப்போ இப்படி சுட்டு அது பட்டுருக்கு. அப்போ விளக்கையால் சுட்டுருக்கா, விளக்கையால் சுட்டுருக்கார். அப்போ எந்த ஒரு தனிப்பட்ட கேசிங் தான் அது. ஆனால் சண்டை நடந்த உண்மை அதில் இவங்க வெளியேறி வரக்கு ஆர்மி கொமாண்டோஸ் வந்து அட்டாக் பண்ணி அதில் ஆம்புஷ் செத்து அவரோட இன்னும் காண போராளி எல்லாம் செத்து கிடந்தவங்க விடுதலை புரியலாம். அதெல்லாம் உண்மையான முடியாது. ஆனால் இவர் இவர் எந்த தற்கொலை வேற ஒரு உடம்பில் ஒரு காயமும் இல்லை. அப்போ விடியம் தானே பொடி எடுத்தது. அப்போ இரவு அடி நடந்தது வந்து விடியம் தேடக்க அவங்க உடல் எடுத்தாங்க. அப்போ அது எந்த தனிப்பட்ட அபிப்பிராயம் தான் சொன்னாலேயே வேற ஒன்றும் இல்லை. மகே பர்சனல் ஒப்பீனியனேக்க மகே மெச்சர் கால அத்தக்கையுமே மங்கியான புலுவாங் ஏகே கட்டியத்தக்க ஏ இல்லையிட்ட என்ன கூட்ட இத்தனை பொடி அம்புஷ் வேலாதிக்கணும் ஏகே அனித் கட்டியொக்க மரலது என்ன. அப்போ பிரபாகரன் ஏகே ஏ தக்குநாத்த தம வெடியும் பாவச்சுக்கிறானே தென் தக்குநாத்தையும் ஏ வெடி தீரதமாய் மரலது என்ன ஏன் ஏட வெடி தீரதமாக மற்ற இதையும் சொல்லுங்க. அந்த கிட்ட வச்சு அடிக்கிறதுகள் அடித்த கிட்ட க்ளோஸில் வச்சு விட்டா அதை பின்னுக்கு இப்படி பேத்து போட்டு போகும்.
ළඟදී වෙඩි තියලා ඒ කියන්නේ මේ ඔලුවට ළඟදී වෙඩි තියලා මේක යනකොට පිටිපස්සෙන් ඒක කඩාගෙන යනවා ඒක. ඒක තමයි මගේ පර්සනල් ඒ කියන්නේ මයාගේ පර්සනල් ඔපිනියන් එක තමයි ඒක කියන්නේ. මෙච්චර කාල අත්දැකීම. இது வந்து சொல்லுங்க இது வந்து இப்ப ஒருவரையும் குறை கூறிறதுக்கா சொல்லல. இது இந்த அபிப்ராயத்தை நான் சொல்றேன். කවුරුවත් මේ ඩැමේජ් කරන්න නැත්තම් කවුරුවත් නැති කරන්න මේක කියන්නේ මගේ පර්සනල් ඔපිනියන් එක මම කියන්නේ. නමුත් අවුරුදු 6කට පස්සේ මේක එලියට දාලා අනවශ්‍ය වැඩක් නේද මේ කලේ? වැඩක් නැති දෙයක් නේද මේ අවුරුදු 6කට පස්සේ කතා කරන්න පටන් ගත්තේ ඔබතුමා? ආර් වරඩංගල් පුර ඉපිට යන விஷயம் වල කොണ്ടද தேவையில்லாத விஷயம் தானே. இல்ல அது தேவையில்லை விஷயம் இல்ல. இது 6 வருஷத்துக்கு பிறகு தான் அந்த கேள்வி கேட்டவங்க என்ன ஒருவன் கேட்கல முதல்ல. ஏக ஊன்னதி மேக்கப் கேல நான் හිතන්නේ අවුරුදු 6කට පස්සේ තමයි මේ වගේ ප්‍රශ්න මගෙන් අහලා තියන්නේ. ඒකට තමයි මම උත්තර දුන්නේ. මට இதெல்லாம் இன்னொண்டு சொல்லுங்க. இந்த பேட்டி நான் கொடுத்த பிறகு கங்காராமே ஏதோ ஒரு ஆமதுரு வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். கருணாமா சொன்ன சரியேண்டா அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார் அதுக்கு. இந்த தற்கொலை செய்யற ஆட்களுக்கு வந்து கண் திறந்திருக்குமாங்க. அது எனக்கு உண்மையா தெரியும். அது நான் கொடுத்த பிறகு அவர் கொடுத்திருந்தார். මේ ඉන්ටර්වියු එක මම ඉන්දිය නාලිකාවට දුන්නට පස්සේ හාමුදුරු කෙනෙක් එක හරියට මෙහා දන්නේ නැහැ කියලා කියනවා. ඒක හාමුදුරු කෙනෙක් කිව්වල මේ වගේ අර සුවිසර් කරන කට්ටියගේ ඇහ ඇරලා තියෙනවා. ලංකාදීප පේපර් එක විතරද? ලංකාදීප පත්‍රයේ ඒක ඇවිල්ලා තිබ්බලු. හොඳයි අප මට මොහොතක් දෙන්න අපි විරාමයකට ආ යුතුයි. අපි විරාමයෙන් පසුව තවදුරටත් සාකච්ඡා කරමු. බොහොම උණුසුම් සාකච්ඡාවක් බවට මේ අද සරකුණ දේශපාලන සංවාදයේ පත්වමින් පවතින්නේ. විරාමයෙන් පසුව අපි වැඩමු. සීමාවෙන් එහා දේශපාලනය සලකුණ සීමාවෙන් එහා දේශපාලනය අද සලකුණ දේශපාලන සලකුණ තබන්නේ විනයාගමූර්ති මුරලිදරන් මහතා නුසෙනම් කරුණා අම්මාන් මහතා අප එතුමත් සමග සාකච්ඡාවේ තුන්වන සාකච්ඡාවටයි ප්‍රවිෂ්ඨ වෙන්නේ විමල් ප්‍රශ්නෙත් තියෙනවා ප්‍රශ්න මේකයි දැන් ඔබට අනුව මේක හරියට කෙලින් කියන රටට ඔබට අනුව මේ යුද්ධයේ වීරයා අර යටත් වෙන්නේ නැතුව සියදිවි නසාගත්ත ඔබ කියනවනේ සියදිවි නසාගත්ත කියලා යටත් වෙන්නේ නැතුව සියදිවි නසාගත්ත ප්‍රභාකරන්ද නැත්නම් කොළඹ ඉඳලා එක් පාර්ශවයක් මෙහෙවපු මහින්ද රාජපක්ෂද කවුද වීරයා දැන් ඉත නඩත මුලින්ද යුද්ධතල උங்களுக்கு நீங்க நேரடியா இந்த பதில நாட்டுக்கு சொல்லணும் நடந்து முடிந்த யுத்தத்துல யுத்த கடத்தில் நீங்கள் சொன்னது போல் தற்கொலை செய்து கொண்ட பிரபாகரன் வீரரா இல்லாட்டா கொழும்புலேருந்து இதை இயக்கி இந்த யுத்தத்தை முடித்த முன்னாள் ஜனாதிபதி வீரரா இல்லை நான் நம்ம கல்லிம கந்தாக கண்ட புழுவான் மே ரட்டைய கொந்த பீசக அப்பிட்டதுன்னா மஹிந்த ராஜபக்ஷ மே தமை ஏயா நத்தங் அப்பிட்ட மேவைய கந்தாக கண்ட பே மேக்கு அத்த கதாவன் මට බිමල්ට කතා කරන්න බෑ සුදේවිට රංගනට කතා කරන්න බෑ ඔයාට මට කතා කරන්න බෑ මේ වගේ අපි ඔක්කොම රටේ එයා තමයි දුන්නා ෆ්‍රීඩම් එක මයින්දේ මේ මේක වෙන ප්‍රශ්න තියෙනවා බලඟපඩතේ උලගමේ නෙනජිනන්නා විදුදල ප්‍රියකත අල්කියලා මුළු ලෝම හිතුවා මේ එල්ටීටීය පරාජය කරන්න බෑ කියලා ඔදුවර නම්බල මහින්ද රාජපක්ෂ ඉද මුඩිපාරට කවුරුත් විශ්වාස කරේ නැහැ මහින්ද රාජපක්ෂ මේක ඉවර කරයි කියලා. අදම ஒரு காரணம் உலகம் ஒரு பொறாம கொண்டது ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இல்ல. மஹிந்த ராஜபக்ஷ එයාව නැති කරන්න මේ මුළු ලෝම හිතපු එකට කාරණාවක් මේකත් වෙන්න පුළුවන්. ජලශ්වන් ඉරිසියාව. ඒක ඉරිසියාවක් තිබ්බා. அது ஒரு காரணம் அதுல வந்து இப்போ உதாரணத்துக்கு விடுதலை புலி இயக்கம்ன்றது ஆரம்பத்தில் இப்போ நாங்கள் இணையக்குள்ளே நல்ல நோக்கத்துக்கு தான் போகணும் நல்ல நோக்கம் ஒன்று இல்லை 83 கலவரம் ஒன்று வந்தது நிறைய தமிழ் மக்கள் கொல்லப்பட்டாங்க கொழும்பில் அப்போ அவங்களோட அகதியெல்லாம் வந்தாங்க அதுக்காக தான் யுத்தம் செய்ய போகணும் ஆனால் அந்த யுத்தம் காலப்போக்கில் மாற தொடங்கிது கடைசியில் பல்லாயிரக்கணக்கான தமிழர்களே அழிக்க வேண்டிய ஒரு கட்டம் வந்தது விடுதலை புலி இயக்கம் அசோதுனை வச்ச கலவலே குடாக் தமிழ ஜனதாவை கொழும்பத் நதியுனா மறுனா ඒ හින්දා තමයි මේ ඒ තරාවෙන් තමයි ගොඩක් මං වාගේ තරුණ කට්ටිය ගොඩක් LTT එක ජොයින් වුණේ. LTT ශක්තිමත් වුණේ ඒත් එක්ක. ඊට පස්සේ කාලය යන යන ඒකේ ඒගොල්ලන්ගේ අර යුද්ධයේ ඒකේ අයිඩියා එක වෙනස් විදියට ගියා.
ඒක තමයි ඒක නැති වුණේ අර ඔකේ තමිල් ලීඩර්ස් මර්ලා තමිල් සහෝදර படுகொலைகள் இயக்கங்களுக்கு மோதல்கள் අන්තිමේ වෙන වෙන يعني ටෙරරිස් පාටිස් නැති වුණා එයාගේ දෙමළ ජනතාව නැති වුණා අන්තිමේ ඒක විනාශ වුණා இப்ப தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து எல்டிடியை பற்றி கதைக்கிற முழு பேரும் இதில் கதைத்த சிவாஜிலிங்கம் உட்பட எல்டிடி அவங்கள துரோகியாக தான் பார்த்தது அதுதான் உண்மையாக நடந்தது தென் டிஎன்ஏக்கு எல்டிடிட்ட கதாகரன் கட்டிய ஹெமோம ஏ கால எல்டிடி விருது வந்த மாதிரி வெலுவு துரோகியா சிவாஜிலிங்கம் சிவாஜிலிங்கம் சித்தார்த்தன் சம்பந்தன் ஒக்கமே எல்டிடி கட்டி கதாகலா ஐயா துரோகி தெங்க ஐயா கதாகலா ලොෂන් මං හිතන්නේ මගේ ප්‍රශ්නට ඔබේ උදව්ව අනිවාර්යයෙන්ම අවශ්‍යයි. ඔබතුමා උත්සාහ දරන්න තේරුම් ගන්න. ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ පාක්ෂිකයන් මහින්ද රාජපක්ෂගෙන් ඈත් වෙච්ච ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ අපේක්ෂකයන්ව ගිය මැතිවරණයේදී පරාජයට පත් කරලා තිබුණා ගණනාවක්ම. ඒ වගේ ප්‍රභාකරන්ගෙන් ඈත් වෙච්ච ඔබව දෙමළ ජනතාව උතුරු නැගෙනහිර බහුතරය ප්‍රතික්ෂේප කළා නේද තියෙන්නේ මේ වෙනකොට? மஹிந்த ராஜபக்ச கைவிட்ட மக்கள் அவரை பொறுத்தவரை அவரோட இருந்தாக்கள் எல்லாரையும் தூக்கடிச்சாங்க போடும்போது தேர்தல்ல அதே மாதிரி போடும்போது தேர்தல்ல அதே மாதிரி பிரபாகரனோட இருந்து அவரை விட்டு விலகின உங்களையும் தமிழ் மக்கள் எதிரியா இல்லாட்டி ஒரு துருவியா தானே பார்க்குறாங்க இல்லை இல்லை அது வந்து இப்போ என்னண்டா இப்போ சில எல்டிடியை பற்றி இன்னும் தீவிரவாதம் கதைக்கிற சில அதிகாரபூர்வமற்ற வெப்தளங்கள் தான் அப்படி பிரச்சாரம் செய்த ஒளியே இன்றைக்கு எங்களோட பிரதேசங்களுக்கு வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஆதரவு இருக்குன்னு ஏனென்றால் இன்றைக்கு எல்இடியால் பலவந்தமாக பிடிக்கப்பட்ட இளைஞர்கள் பல்லாயிரக்கணக்கு அதே மாதிரி எல்இடியால் படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்கள் பல்லாயிரக்கணக்கு அப்போ இந்த யுத்தம் முடிஞ்சதில் தமிழ் மக்கள் தான் இப்போ நிம்மதியாக இருக்கிறாங்க வெளியில் இருக்கிறார்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்ளலாம் ஆனால் அந்த பலன் முழுக்க இன்றைக்கு நன்மை அனுபவிக்கிற தமிழ் மக்கள் ஆகவே இப்போ ஒரு விழிப்புணர்வு ஒன்று ஏற்பட்டுருக்கு தமிழ் மக்கள் மத்தியில் அப்போ அதை நாங்கள் மாற்றி அமைச்சு கொண்டு வரலாம் அது ஒரு பெரிய பாரிய பிரச்சனையாக இருக்குது எல்டிடிக்கான ரொக்கோட்ட கதாகரான சமார் வெவ்வடவிய வித்தராய் மங்கன வரது விதியிட்ட பிரச்சாரம் கரான் அப்போ மகே பிரதேசிட்ட வில பலான் மங்க கரப்பு சங்வர்தனையிருந்த கட்டி கூட மட்ட ஆதரி இவகே தென் எல்டிடி இக்காலே பலையும் கெனிச்ச தருணம் கட்டிய கூட தென் எகுலங் எகுலங்க வரதியக்க ஹரியிட்ட பயதில் கரலத்துக்கலாம் எகுலம் எகுலம் மாத்தேக்கே அவில பலான் හොඳයි LTT සංවිධානයේ කරුණාම්මාන් කිව්වේ බොහොම ශක්තිමත් පුද්ගලයෙක් ප්‍රභාකරන්ගේ දකුණු අත වගේ හිටියේ මුළු නැගෙනහිර පළාතෙම සම්පූර්ණ ශක්තිය අරගෙන හිටියේ අපි මේ මතකයට පොඩ්ඩක් යමුද අපි සූදානම් LTT සංවිධානයේ හිටපු කරුණාම්මාන්ව දකින්නට සංකුණ The Karuna Group is named after its leader, Colonel Karuna. Both the Colonel and all his men were once Tamil Tiger soldiers. Karuna was the Tiger's eastern commander and a brilliant military strategist. His military achievements earned him the title Aman, which can mean priest or god. LTT Sangvidhane Naginihira Anadenna. කර්නල් කරුණා අම්මාන් LTT සංවිධානයෙන් ඉවත් වෙන්නේ 2002 සාමගිය උසම නිසාද කෙලින් ප්‍රශ්නයක් 2002 නේද ඒ කියන්නේ කාරණාව සුදේවාවන්නේ 2002 කරුණා අම්මාන් ඉවත් වෙන්න ප්‍රධාන කාරණේ උනේ මොකක්ද කියන්නේ මේ 2002 කච්චිලෙන්ද පුලිගලෙන්ද වෙලෙන්නද කරන මුඛ්‍යමාන කාරණා ඔව් 2002 2003 ஆம் ஆண்டு அந்த காலப்பதியில ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது LTT அதாவது ஒரு நல்ல ஒரு பேச்சுவார்த்தை வந்தது அதே மாதிரி ஸ்காண்டினேவியன் நாடுகள் வந்து மத்தியஸ்தத்தோடு வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் விடுதலை புலி இயக்கத்தோட ஒரு ஒப்பந்தம் காய்ச்சாத்துட்டார் அப்போ அந்த சந்தர்ப்பம் நல்ல ஒரு சந்தர்ப்பம் விடுதலை புலி இயக்கம் ஒரு அரசியல் நீரோட்டத்தில் கலக்கிறது அப்போ அதை விடுதலை புலி இயக்கம் ஒழுங்காக பயன்படுத்தி கொள்ளலை அப்போ அதில் நானும் ஒரு பேச்சுவார்த்தையில் போயிருந்தேன் கிட்டத்தட்ட 6 கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினோம் இறுதியாக ஒஸ்லோவில் வச்சு கையெழுத்து வச்சோம் ஒரு சமஷ்டி முறையான தீர்வை பற்றி பரிசீலிக்கிறோம்ண்டு ஆனால் அதை வந்து விடுதலை புலி தலைவர் பெருவாரம் ஏற்றுக்கொள்ளலை அதுதான் முக்கிய காரணம் அதிலிருந்து விலகுவதற்கு 2002 ஹொந்த வாசியாக்கு எல்டிடி சான்ஸே ஆகும்னா மிக ஹரியட்ட ஜனதாவத் எல்டிடி ஹரி மார்கே அண்ண சான்ஸே ஆகும்னா ஸ்காண்டினேவியன் ரட்டவல் உதவுகலா மே ஹிட்டப்பு ஏகால ஹிட்டப்பு அகமந்துமா ரணில் விக்ரமசிங்க மாதா ஹொந்த மேகாத் துண்ணா ஏக ஹரியட்ட பாவசிக்கிறேனா எல்டிடி ஏக தமாய் பிரதான காரணாவாக மமத் ஏ சாக்கச்சாவல்ட்ட கீழ திப்பா
රටවල් හයකින් ඒ වගේ මේක තිබ්බා. හයවෙනි එක ඔස්ලෝ එකේ අපි සයින් කළා. ඒකත් හරියට පාවිච්චි කර නැති හින්දා තමයි මම අයින් වුණේ. කරුණාම්මන් තීරණය කරේ මම පැහැදිලිව කියන්නේ කරුණාම්මන් එල්ටීටී සංවිධානයෙන් ඉවත් වෙනවා කියලා තීරණය කරන්නේ මේ සාම සාකච්ඡා පැවැත්වෙන කාල සීමාව තුළද? නික විලගර්ත ගන්න මුඩිව එඩතද இந்த பேச்சுவார்த்தை நடந்த காலகட்டத்திலே பேச்சுவார்த்தை இதுல வந்து கைச்சா திடுறதுக்கு இந்த உடம்படிகையில் இப்போ ஜிஎல் பிரிஸ் வந்து உயிரோடு இருக்கார். கவர்னர் தரப்பில் ஜிஎல் பிரிஸ் வந்து கைச்சா திட்டார். விடுதலை புலி தரப்பில் அண்டம் பாலசிங்கம் கையெழுத்து வைக்கணும். அப்போ கையெழுத்து வைக்கக்குள்ள தேர் ஆர் நோ எனி விக் இஷ்யூ தேர் வென் ஐ வாஸ் ஓஸ்லோ ஒன்லி ஃபியூ வேர்ட்ஸ் வி வில் கன்சிடர் த ஃபெடரல் சொல்யூஷன் தென் வி ஹவ் டு சைன் தட் ஒன் தோஸ் டைப் தென் ஜிஎல் பிரிஸ் சைன் அதர் சைட் அவர் சைட் எங்களுடைய பக்கம் அண்டம் பாலசிங்கம் அப்போ அண்டம் பாலசிங்கம் சைன் வைக்கிறதுக்கு தயங்கினவர். அப்போ நான் தான் ஊக்கப்படுத்தினேன், நீங்கள் பயங்கிறது இல்லை, பட்ஜெட் தான் மேற்கொண்டு நாம் பேசி ஒரு ஜனநாயகத்தை கொண்டு வரலாம். அப்போ அதில் எல்லாரும் கடைசியாக சொன்னாங்க என்னன்னா இன்னால் அவர் கையெழுத்து வச்சேன், அவர் வச்சுட்டார் உங்களால் தான் கையெழுத்து வச்சேன் சொல்லி தான் அதப்போ என்ன ஒரு த்ரோவியாக பார்த்தாங்க அது உள்ளுக்குள்ள இயக்கத்துக்குள்ள போனோடனே பிரபாகரன் சொன்னார் நீ தான் இதை தூண்டிருக்க நீ தான் பச்சிக்க நீ இதை ஆண்டு பத்தையும் ஜிஎல் பிரிஸ் மகதா சாயங்கராண்டோனே ஏன்னா எல்டிடி பத்தே ஆண்டன் பாலசிங்கம் சாயங்கராண்டோனே முகத்து கிவிசு එතකොට මෙයා කියලා තියෙනවා ඇන්ටන් බාලසිංහම්ට ඒක අස්සම් කරන්න. ඒක හොඳයි, ඒක අස්සම් කරන්න. එතකොට තමයි අපි ඊළඟ මේකට යන්න පුළුවන් කියලා. එතකොට ඇන්ටන් බාලසිංහ මේක සයින් කරා. ඒ හින්දා එල්ටීටී වලින් ඇතුලෙන් කතා වුණේ මෙයා වැරදි කරා, මෙයා හරියට ද්‍රෝහී වගේ ඒක පාවල දීලා තියෙනවා කියලා. ඒ හින්දා තමයි ඒ තීරණ ගන්න උනේ. කරුණාම්මාන් එතකොට මෙහෙම කිව්වොත් එල්ටීටීයෙන් ඉවත් වෙන්න ප්‍රධානම හේතුව රනිල් වික්‍රමසිංහ සාධකය කියලා කිව්වා. නෑ, රනිල් වික්‍රමසිංහ මේ කාලේ එයා තමයි සයින් කළ ඇග්‍රීමෙන්ට් එක. එල්ටීටී ගවර්න්මෙන්ට් ඇග්‍රීමෙන්ට් එක එයා තමයි කරලා මේක ඔපර්චුනිටි තිබුණා. මේ මේ කාලේ අවදි බඩිය චුල අවස්ථාව අවස්ථාව අවර என்ன கூப்பிடையும் இல்ல வாங்கன்றதெல்லாம் சொல்லல. அதனால் அந்த சந்தர்ப்பம் வந்து அப்படி ஒரு நிலையை ஏற்படுத்தினதுக்கு அது அவர் ஒரு காரணம். ரணில் விக்ரமசிங்க மாதா கதா கரேனே மட்டும் என்ன கீழே கதா கரேனே ஹபாய் மே வகை அவஸ்தாவக் வென்ன ஏயாத் காரணா வேலா தீனா கீழே மங்க அக்செப்ட் கரனா ஒப ஒப ஃபெடரல் வாதி ஒப ஃபெடரல் கிரமயக் கொனே பெனி ஹிட்டனா ஏ அபி இஸ்ரா அபி மம கத்தாகல அபி பொலிசிய அபி இன்ன கூட நோர்வேக அபி கத்தாகல இன்டர்னல் செல்ஃப் டிட்டர்மினேஷன் சொல்யூஷனக்கு இன்சைட் த ஸ்ரீலங்கா අභ්‍යන්තර ස්වයං නිර්ණ අයිතිය. අපි තමිල්ගඩි හොඳට ඉන්න ඕනේ. මේ වගේ බෙස්ටන්ගඩි ඉන්න වගේ එයා ඉන්න ඕනේ. මේක ඔක්කොම රයිට්ස් එක දෙන්න ඕනේ තමිල්ගඩිට. මේ තමයි අපි කතා කරන්නේ. අනා උණ්ඩුපට ඉලංගේකුල. උණ්ඩුපට ඉලංගේ. ඒකතු වෙච්ච ලංකාවේ ඇතුලේ මේක ඉන්නේ. සම්පාලන ප්‍රදේශය. තව එක ප්‍රශ්නයක් තියෙනවා මේ ලෝෂන් එදාස්වල කතා කරපු කාරණාවක් තමයි එල්ටීටී එකෙන් මෙතුමා කැඩලා එනකොට මේ අර සාමගිය සුමහරා ලෝකෙ දැක්කා. ලෝකේ දැකලා මෙතුමාට උන්නිට තැන් අමතක කළා අම්මා මෙහෙම ලෝකයක් තියෙනවනි කියලා පේන්න ගත්තා. පේන්න අරගෙන එල්ටීටී එකේ අර ඕන් සිටපු සටන්කාමී තත්ත්වයෙන් මිදිලා ඒ ලෝකේ දකින්න ආවා කියලා චෝදනාවක් තිබුණා. உங்களுக்கு ஒரு பழிய ஒன்று அந்த காலத்தில் இருந்தது இல்லாட்டி சொல்லப்பட்டது நீங்கள் சமாதான காலத்தில் புலிகளோட கட்டுப்பாட்டிலேருந்து வெளியில் வந்து இப்படி ஒரு உலகம் ஒன்று இருக்குது, இப்படி ஒரு சந்தோஷமான உலகம் ஒன்று இருக்குன்னு பார்த்து அதை உணர்ந்து தான் நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டது. இதை பற்றி இல்லை அது தவறான கருத்து. அது காட்டுக்குள்ளே இருக்கக்குள்ளேயும் எல்இடி அப்படி தான் இருந்தது. என் அவ்வளோ அவ்வளோ ஒரு எல்இடியை பற்றி சொன்னால் ஒரு பெரிய பணக்கார இயக்கம் தான் அது. காட்டுக்குள்ளே ஏக வேறதி கதா எல்இடி கனை கீரானாங் ஏக ලොකු සල්ලිකාර ලෝකයේ richest moment reality එක ෆෙඩරල් වාදයේ සම්බන්ධ ප්‍රශ්නය. ඔව්. ඔබ තාම ෆෙඩරල් වාදයේද මට ඒකයි දැනගන්න ඕනේ. නෑ, දැන් අපි 13 amendment එක තමයි අපි solution එක ඉන්නවා දැන්. ඒක කරලානේ provincial system එක 13 amendment. අපි දෙන්න ඕනේ north east එක පොඩක් පොඩක් problem දිනනවා. land issue එක තියෙනවා. මේක ලෑන්ඩ් පවර් එක දෙන්න ඕනේ. ප්‍රොවින්ෂියල් එක මේක ඇඩ්මිනිස්ට්‍රේෂන් පවර් එක දෙන්න ඕනේ. මේ වගේ ටැක්සේෂන් එයා ඔක්කොම ප්‍රොවින්ස් එක. නෝත් ඊස්ට් එක විතරයි නම. ඔක්කොම ප්‍රොවින්ස් එක. නැෂනල් සිකියුරිටි එක අපිට අමාරු නෑ. කොඩක් තමුල් කඩී දැන් ජොයින් කළා පොලිස් එක. අපි ඔයා යනවන නෝත් ඇන් ඊස්ට් එක ඔයාට බලන්න පුළුවන්. කොඩක් කඩී ඉන්නවා දැන්. ඔෆිසර්ස් එක ඉන්නවා පොලිස් කඩීට. මේක අමාරු නෑ.
අපිට මේ වගේ ඕන නැහැ. අපිට ලෑන්ඩ් පවර් එක ඇඩ්මිනිස්ට්‍රේෂන් පවර් එක. ඒකෙන් ඔබ කියන්නේ 13 වෙනි සංශෝධනයේ පොලිස් බලතල හැර අනිත් සියල්ලම ලැබෙන්න ඕනේ කියන තැනද ඔබ? මේ පොඩි රටේ යන සුදේව අපිට මොනවද ඕන පොලිස් පවර් එක? බෙස්ටම් බ්‍රොන්ජ් එක වෙන පොලිස් එක, සදම් බ්‍රොන්ජ් එක වෙන පොලිස් එක, දැන් නෝදම් බ්‍රොන්ජ් එක වෙන පොලිස් එක මොකද කරන්නේ අපි පොලිස් කටි? ඉඩම් බලතල කියන කතාවත් අයින් කරලා දාන්නක ඔබතුමා. ඉඩම් ප්‍රචින දෙන්න ඕනේ. ඔක්කොම ප්‍රොවින්සි එක දෙන්න ඕනේ. මේක උදාහරණ දෙයක් සදන් ප්‍රොවින්ස් කාණිය බෙස්ටම් ප්‍රොවින්ස් කාරකලඩ කියලාද? දකුණු පළාත බස්නාහිර පළාත එක්කෙනෙක් ගිල ගන්න බෑනේ. එතකොට හැම පළාතටම එක දෙන්න ඕනේ. අදදී ඉත ඇඩ්මිනිස්ට්‍රේටිව් අපිට වාරණ්ඩාවංග ඉබ ඩවුන් සවුත් කරගල් සදම් ප්‍රොවින්ස් ආකල් වාරණ්ඩා எல்லாம் නිර්වාරදියා මාරි වන්දරෝන බෙස්ටනුකුල ඉල්ලියලා වන්ද නිලද්ද පුඩිචි දිරි කියලානේ. බඩ මටංගනේ අද කිව්වංග ඉලිගල් වලින් අල්ල ගන්න බෑනේ ඒක. ඒක හරියට මේ හරි සිස්ටම් එකේ තමයි ඒක එන්න ඕනේ. හොඳයි දැන් ඔබතුමා මෑතකදී සඳහන් කරා දැන් උතුරු නැගෙනහිර වෙන් කරලා තිබෙන්නේ පළාත් දෙකක් හැටියට. ඔබ සඳහන් කරා මේ පළාත් දෙක එකතු වෙන්න ඕනේ කියලා. ඒ මතය ඉන්නවද? නෑ එකතු වෙන්න ඕනේ නැමම්. එයා නෝත් ඊස්ට් එක තමිල් ට්‍රැඩිෂනල් ලෑන්ඩ්. මේක අපි ඇප්‍රිෂියර් කරන්න ඕනේ. ඇඩ්මිනිස්ට්‍රේෂන් වයිස් එයා ඩිවයිඩ් ප්‍රොවින්ෂල්. ඔබ කියන්නේ මේ දෙමළ නිජ භූමිය කියන තැනද ඔබ ඉන්නේ? මේ අද කියලා තමිල් தமிழர்களோட பாரம்பரிய பூமி உண்டு வடக கிழக்கு வந்து தமிழரோட பாரம்பரிய பூமி அது வந்து பூர்வீகத்தில் இருக்குது இப்போ சவுத் வந்து சிங்கள மக்கள் இருக்கிற மாதிரி அடுத்த ப்ரொவின்ஷியலில் வடக கிழக்கு பாரம்பரியம்ன்றது அது சிங்கள மக்களை ஏற்றுக்கொண்டிருக்காங்க அதில் பிரச்சனை இல்லை சிங்கள ஜனதாவைக்கு அக்செப்ட் கலந்துக்கணும் டக்குனு பலாத்த மே பெத்த பலாத்த ஒக்கம சிங்கள கட்டி ஆதி காலையில்தான் දෙමළ ජනතාව උතුරු නැගෙනහිර දෙමළ ජනතාව හිටපු භූමිය මගේ ප්‍රශ්නයට පැහැදිලි පිළිතුරක් ඔබ දෙන්නේ නැහැ. උතුරු නැගෙනහිර එකතු වෙන්න ඕනේ කියන තැන ඔබ ඉන්නවද? එක පළාතක් හැටියට නේද? ඒක 13වද තිරදජඩදල 13වද තිරදජඩදල ඉබ අම්ලාගි තැන ඉරිකු බෑ. අදල වந்து சொல்லுங்க என்னண்டா இப்ப நாங்க என்ன எங்கட கட்சி கூடி இப்ப நிர்வாக ரீதியா பிரிக்கப்பட்டிருக்கு வடகிழக்கு. வடகிழக்கு நிர்வாக பிரிஞ்சி இருக்கிறது ஒரு வழி நல்ல பலம் கூட வரும் பலம் வரும் சேரக்குள்ள ஒரு புரோவின்சிக்குரிய பலம் தானே வரும். இதை தானே அம்பலங்கப்படுத்தி வரோம். ஆனால் லேண்ட் அண்ட் பாக்கக்குள்ள இப்போ நம்ம அதை சொல்லலாம் வடகு கிழக்கு தமிழர்கள் தாயகம் அது சொல்கிறதுல ஒன்றும் பெற பொருள். இப்போ கிழக்கு மாநம் பெற வட மாநம் பெற அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாக அழகு அதை நம்ம தமிழ் மக்களும் கூறு போட்டு பார்க்க தேவையில்லை. அது அவங்க ரூலர் நல்ல மாதிரி லாபம் கூட நமக்கு விதையிட்ட උතරයි නගෙනහිරයි වෙන වෙන විදිහට ඇඩ්මිනිස්ට්‍රේෂන් වගේ තියෙනකොට ඒක හොඳයි ඒ පැත්ත ජනතාවට. ඉතින් පළත් දෙක පළත් සභාව දෙකක් තියෙනවා කියලා අර රිසෝස් එක දෙකට කැඩනවා. එතකොට ගොඩක් හම්බ වෙනවා. හැබැයි එක භූමිය වගේ ඉන්න ඕනේ කියලා තමයි ජනතාවේ කැමැත්ත තියෙනවා. ඒක තමයි ආපෝ කියන්නේ. ඉතින් උදාහරණ දෙයක් කිලග්ගු මානද தமிழ் மக்களால தான். මේ நாளில் அமெரிக்கண்டா TNA செய்த குழப்பமான அரசியலெல்லாம் கிளக்கு மாணவ இப்போ முஸ்லீம் முதலமைச்சர் இருக்காரு. அல்ல தமிழராள அங்கே ஒரு பிரச்சனை வராது. தகனகிர தெவிலேக்கனைக்கு எத்தனை சீஃப் மினிஸ்டர் என்ன போடுவான் ஹேப்ப தென் TNA கருப்பு வரது இருந்தால் தான் இதை முஸ்லீம் கணக்கு எத்தனை சீஃப் மினிஸ்டர் எல்லாத்தையும் இப்போ 12 TNA இருக்கு ஆனால் குறைய இருக்கிறாள் தானே சீஃப் மினிஸ்டர் அதிகம் தொலைசனைக்கு என்ன TNAக்கு பலசபா மந்திரி தான் ஹேபை ஏகேங் அடுவே இன்ன ஸ்ரீநகர் முஸ்லீம் காங்கிரஸ் கணக்கு தான் எத்தனை சீஃப் மினிஸ்டர் எல்லாத்தையும் ஓ உத்தர நகினிர கதாவேதி தெப்பத்த பேர கண்ண கேம் எக்கக் லேது மெதும் அரகன யான்னே எல்லே உத்தரயா தென்னே மெதுமாகே நாயகியாகி மதவாதிட விருத்து வெන්න பய கேல தெப்பத்தம பேர கண்ண லேது மே ஆதி இல்ல நேரடியா இப்ப நான் என்ன சொல்றேன்னா இப்ப வந்து படகுகளுக்கு வந்து நிர்வாக ரீதியா பிரிஞ்சி இருக்குது. எந்த தனிப்பட்ட கருத்து கருத்துல வந்தா அது நல்லம் பர்சனல் ஒபினியன் எனக்கு උතරයි නැගෙනහිරයි වෙන වෙන විදියට ඒ කියන්නේ දෙකම එකතු වෙන්නේ නැතුව වෙන වෙන පළාත්වල ඉන්න එක හොඳයි කියලා තමයි හිතන්නේ. ඔබේ TULF නායකයාගේ මතයත් ඒකද? මේක TULF පොලිස් TULF එක අද කියලා ඉන්නම් TULF උள்ள වෙන නான் போகல. இப்போ நான் இப்ப என்ன விருப்பத்தை தெரிவிச்சிருக்கேன் சேர போறேன்னு காஞ்சி கொண்டிருக்கோம். TULF இப்ப சேர இல்ல. ஒபிஷியலா சேர இல்ல. ஒபிஷியலா இன்னும் போகல. இப்ப நான் காஞ்சி கொண்டிருக்கேன் விருப்பத்தை தெரிவிச்சிருக்கேன். இப்போ TULF வேணி ஜெனரல் கமிட்டி கூடி அந்த பாலிசி என்ன முடிவெடுக்கன்றதை இப்போ பொறுத்து தான் பார்க்கணும். இப்போ இன்னும் இப்போ இன்னும் அவங்களோட இது பண்ணி கதைக்கல. மற்றது வந்து இப்போ வடக கிழக்கு வந்து சட்ட ரீதியாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதை இப்போ இணைக்கிறன்றதும் பிரச்சனை. அதையும் சொல்லிவிடுங்க அவங்களுக்கு. TULF தாமா மாமா ஒஃபிஷியலே இருக்க தோணுன்னே மகை கெமத்தை இப்போ வெத்தல்லாத்தீங்கன்னா
දැන් ඒගොල්ලන්ගේ සෙන්ට්‍රල් කමිටියක එකතු වෙලා ඊට පස්සේ ඩිසයිඩ් කරාට පස්සේ තමයි මාව ඇතුළට ගන්නවද නැද්ද කියලා ඒගොල්ලන් තීරණය ගන්න පුළුවන්. ඒ වගේ උතුරු නැගෙනහිර මේකත් කියන්නේ උතුරු නැගෙනහිර දැන් මේ ඔෆිෂියලි ඒක පළාත් සභා දෙකක් වගේ තමයි දැන් බෙදලා තියෙන්නේ. කෝට්ස් ඕඩර් නේ. කෝට්ස් ඕඩර්. ඔයා දන්නවද මේක කෝට්ස් ඕඩර් එක තමයි ජනතා විමුක්ති ඉදිරිපත් කරපු. මේක මේජ් කරනවා කොට ප්‍රොබ්ලම් දිනනවා. இதை சொல்லுங்க இப்போ என்ன தீர்வோ இப்போ பெரும்பான்மை இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வை தான் அங்கே கொடுக்கணும். கொடுத்தா தான் நாம் ஒற்றுமையாக வாழலாம். இப்போ இந்த மக்கள் விரும்பாத தீர்வை ஒரு பைவோஷில் அங்கே கொடுத்தமுண்டால் அது உண்மையாக சரி வராது. அது பிறகு இனங்களுக்கிடையில் குருவம் தான் வரும். அதனால் சிங்கள மக்கள் எதை விரும்புகிறாங்களோ அப்போ அவங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் அந்த தீர்வுகள் இருக்கும். ஊனம் தீர்ணையாக கண்ணக்கூட ஏக சிங்கள ஜனதாவை திகத்துவன தீர்ணை தான் தென்றோனே. නැත්තම් ගොඩක් කට්ටිය කැමති වෙන මේක නැතුව වෙන එකක් දෙනකොට ඒක තවත් ලොකු ප්‍රශ්නයක් වෙනවා. ඒක තමයි මගේ මතය. ඉතින් බලන්නද බෙස්ටම් ප්‍රොවින්සි එක පවර් ණ්ඩාවල පවරම් කොටුට්ටා පොදුන් දැනි. බස්නාගර පළාත් සභාවට තියෙන පවර්ස් ඔක්කොම අනිත් පළාත් සභාවට දෙන්න ඕනේ. එයාගේ අනිත් පළාත් සභාවට එන එක බස්නාගර පළාත් සභාවට තියන්න ඕනේ. ඒක තමයි උදාහරණයට කියන්නේ. හොඳයි. දැන් ඔබ කලින් කිව්ව නැගෙනහිර මුස්ලිම් ජාතිකයෙක් මහමෙද්දුරේ ගිහින් තියෙනවා TN එකේ වරදින් කියලා. දැන් මොකක්ද ඒකේ තියෙන වැරද්ද? දැන් ආපහු ඔබේ තර්කයට අනුව නැගෙනහිර පළාත මුස්ලිම් ජාතිකේ නාදි පාරම්පරික වාසභූමි වෙන්න පුළුවන්. ඉතින් නැගෙනහිර මුස්ලිම් ජාතිකේ පාලනය කරන මොකද්ද තියෙන වැරද්ද? ඕකත් ජාතිවාදී නේද? මේ ආයෙන්නේ ජාතිවාදී. நீங்கள் சொன்னீங்க கிழக்கு மாநிலத்தில் இப்பொழுது முஸ்லீம் முதலமைச்சர் ஒருத்தர் இருக்கிறாரு சொல்லி நீங்கள் மீண்டும் இது ஒரு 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 தனியான இல்லை இல்லை ஜாதிவாத நிலைமை மேக ஜாதிவாத நிலைமை மேக ப்ராக்டிக்கல் அப்போ இப்போ ஒரு சிறுபான்மையாக இருக்கிறாள் வரக்குள்ளான் அங்கே ஜாதிவாதியாண்டு வரும் அதை வேறு கட்சி தானே அது இப்போ முஸ்லீம் காங்கிரஸ் TNA சேர்ந்து உண்டா எலெக்ஷன் கேட்டு போட்டு முஸ்லீம் ஆள் வார பிரச்சனை இல்லை. முஸ்லீம் காங்கிரஸ் தனியாக எலெக்ஷன் கேட்டது TNA தனியாக எலெக்ஷன் கேட்டது. அப்போ TNA வந்து 12 பேரை வச்சு கொண்டு ஒரு 4-5 பேர் இருக்கிறதுக்கு தானே உதவி செய்திருக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு. அது தமிழ் மக்களுக்கு பிடிக்கலை. ஏன்னா பெரும்பான்மையான மக்கள் தமிழ் மக்கள் இருக்கக்குள்ள அந்த வரக்கூடிய வாய்ப்பே வந்து இழந்து தானே இருக்காங்க. அதுதானே ஒழிய வேறு தோஷம் கதைக்கல. அதை முஸ்லீம் மக்களும் ஏற்றுக்கொள்ளணும். அது மகே தர்க்கையானவ மே சுலு ஜாத்திக ஏக்கானே வெடி பிரமாணைய சந்த லெவலில் வெடி பிரமாணைய மந்திரித்துமாயின்னே TNA 12 தினே හතර පහ දෙනෙක් ඉන්නේ ශ්‍රී ලංකා මුස්ලිම් කොංග්‍රස් තමයි දැන් මේ ඒක රූල් කරන්නේ. ඒක TNA එකේ වැරදි එකක්. TNA ශ්‍රී ලංකා මුස්ලිම් කොංග්‍රස් දෙකම එකතු වෙලා ඡන්ද ඉල්ලලා ඒකේ ශ්‍රී ලංකා මුස්ලිම් කොංග්‍රස් මහාමැතිතුමත් ඒක ප්‍රශ්න නැහැ. හැබැයි මේක කරලා තියෙන්නේ දෙමළ ජනතාව කට්ටියට එතනින් කැමති නැති වැඩක් තමයි දැන් වෙලා තියෙන්නේ. වෙන වෙන පාටියක තමයි කන්ඩස් කළානේ. TNA වෙන පාටියක කන්ඩස් කළා. මුස්ලිම් කොංග්‍රස් වෙන පාටියක කන්ඩස් කළා. එකතු වෙලා කන්ඩස් කරන්න බෑ. කන්ඩස් කරන්න නැහැ. ஈஸ்டம் பிரபஞ்சம் மெத்தமாக அமரும். இப்போ தமிழ் கட்டி கொடாக்கு இன்ன கூட்ட பொடி பக்ஷிய கட்டி மனோதகரான ஈஸ்டம் பிரபஞ்சிக்க மே வகை தமிழ் அப்ப விராம கிட்ட ஆயுத்து விராமின் பசு வயலி சலக்குனி மனக்கு சலக்குண சீமாவின் இஹா தேசபாலனை சலக்குண சீமாவின் இஹா විநாயகமூர்த்தி முரளிதரன் மகதா சமக பாத்தன சலகுன தேசபாலன சங்காதே சமக ஒப யலித் எக்கத்து வென்னே இவகே மத்தவசேதி அப்பிட பரிவர்த்தன சஹாய லபா தென்னே சூரியன் FM சேவே அத்யக்ஷ சூரியன் FM குவன் விதுரி அத்யக்ஷ ARB லோஷன் மகதா பேவிதோதா லோஷன் லுகு காரியபாரியக் அலை தவசதி கரனோ ஹொதை அப்பி மெஹம தனகட எமு தென் ஒப கிவ 2002 தி சாமசாகச்சாத் சமக தமை ஒபே மதே வெனஸ் வென்னி கீன காரணி. ඒ සාමසාකච්ඡාවලට යන සීමාව වෙනකොට දැන් ඔබ ඊට කලින් සඳහන් කරා දකුණේ ද්‍රවිඩ දේශපාලඥයන් ඝාතනය සහ උතුරේ ඇතම් ද්‍රවිඩ දේශපාලඥයන් ඝාතනය පිළිබඳව ඔබ සතුටින් හිටියේ නැහැ කියන කාරණය. අමෘතිනිංග මහතා නීලන් තිරුචෙල්ල මහතා වැනි පුද්ගලයන් ඝාතනය පිළිබඳව ඔබ සතුටින් හිටියේ නැහැ කියන. ඒ කියන්නේ 2002 වෙනකොට ඔබේ මතවාදයේ යම් වෙනසක් වෙමින් තිබුණාද? LTTE මේ යන ගමන හරියන්නේ නැහැ, මම මෙතන ඉවත් වෙන්න ඕනේ කියන කාරණයක්. 2002 பேச்சுவார்த்தை நேர்ந்தால் நம்மளோட மனநிலை மாறியதுலேருந்து விலகணும்னு சொல்லி முடிவெடுத்துக்கண்டு சொல்கிறதுக்கு முதல் நீங்கள் சொல்லியிருந்தீங்க இங்கே கொழும்பில் நடந்த அரசியல்வாதிகளோட கொலை, தமிழ் அரசியல்வாதிகளோட கொலைகள் இதில் பற்றி சொல்லும்போது அப்போவே உங்களோட மனநிலையில் ஒரு மாற்றம் ஒன்று இருந்தால் இதில் போகிற பாதை சரியில்லை நான் விலக வேண்டும். அதில் எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இருந்தது. இப்போ உண்மையிலே இப்போ LTTE செய்த சில சம்பவங்கள் நிறைய பேர் ஏற்றுக்கொள்ளல உண்மை. பொதுவாக அண்டம்பாலி சிங்கம் சரி, இன்னும் நிறைய தீவிரமாக இருந்தார்கள் கூட சிலதை ஏற்றுக்கொள்ளல. உண்மையாக இப்போ தலதா மாளிகை தாக்குதல்,
அதே மாதிரி சிவில் சாதாரண ஆட்களோட கொலைகள், இப்போ ட்வின் டவர், சென்ட்ரல் பேங்க், இப்படியான அதாவது இந்த ட்ரெயின் ட்ரெயின் பஸ் போன்ற இதில் இந்த சிவில் தாக்குதல் நடத்துகிறத வந்து நிறைய எதிர்ப்பு இருந்த உள்ளுக்கும் எல்டிக்குள்ள. அப்போ இதை வந்து மாற்றி அமைக்கிறதுக்குரிய அந்த அதிகாரமேலாம் போயிட்டு நேரம் உள்ளுக்குள்ளே எல்லோரும் சொன்னேன். அந்த மாதிரி நீங்கள் அட்வைஸ் பண்ணவர் பல தடவை, ஏன்னா உலகத்தில் வந்து ஒரு முக்கியமான இதுதான் தலதா மாளிகை வந்து உலகத்தில் போற்றப்படுகிற ஒரு புனித வழிபாடு, உலகத்தில் இலங்கையில் இல்லை உலகத்தில் போற்றப்படும். அப்போ அப்படியானதெல்லாம் செய்கிறது வந்து மேலும் மேலும் விடுதலை புலி இயக்கம் ஒரு பயங்கரவாத இயக்கம் கொண்டே போயிட்டு, அதாவது வந்து எப்போ ராஜீவ்காந்தியை விடுதலை புலி இயக்கம் கொலை செய்தோ அந்த கொலையோட இந்தியா தடை செய்தது புலிய டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் பயங்கரவாதிகள், அதை தொடர்ந்து 26 நாடு தடை செய்து அதிலிருந்து மாறுறதுக்கு விடுதலை புலிகள் வந்து ஒரு முயற்சியும் மேற்கொள்ளலை. தொடர்ந்தும் இன்னும் அட்டுழியங்கள் கூடிக்கொண்டிருந்தால் அந்த முக்கிய காரணம். ஏகாலே மட்டவித்தரணமே தவ கொடா கட்டிட அண்டன் பாலசிங்கம் சமூக தவ கொடா கட்டிட இவாகே மத்தைய திப்பா தெங்கான மார்க்கே ஹொந்தனாய் கீழே தலதா மாளிகாவ இவாகே சிவில் ஜனதாவ மகாபேங்கு பூம்பு இவாகே பஸ் வச்சதே இவாகே மீ லோவேம் லங்கா வித்தரணமே லோகேம பிரசித்த மே ரிலிஜியஸ் பூமியாக் தரதா மாளிகா இக்கட வச்சதே காட்டவத் கேமத்தினே மேக ஒக்கம் படங்கத்தே இக்தாஸ் நமசி அசு அணுவிக்கே ரஜீவ் காந்தி காத்தனே இக்கே பஸ்ஸே இந்தியா வித்தரணமே தவ ரட்டவல் விசிஹாயக் எல்டிடிவர்கனைசேஷன்ல தகனம் கலா ஏகேம் பஸ்ஸே ஏகேம் பஸ்ஸேவா தெல்டிடி ஹரியட ஹரி மார்கேட் ஆவனே ஏக தவத் தவத் வரதி கிரியாவ கொடா கரண படங்கத்தா ஏக காட்டவத் கேமத்தி உண்ணே ஏகாலேம அர மேக திப்பா தவ கட்டி கொடா கட்டிட திப்பா மேக தான் யான மார்க ஹுந்த நேஹ கேல லோகே விசி ஹாய் ரட்டே எல்டிய தானங்கள டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் பாய் மம் பிரஷ்ன காரண கெலிம் உத்தரே தென் ஒபுதுமா மீ காரணாவட ஆபு நிசா மங்க ஹான்னே போலீஸ் நிலதாரின் சீர் கானனாக் சமூல காத்தனிட லக்கிரீம அரந்தலாவி பிக்ஷு காத்தனே பிட்டிப்பாஸ் கவுது இல்லை அது வந்து இப்போ அதில் சம்மந்தப்பட்ட ஒருவரும் உயிரோடு இல்லை உண்மையாக. இப்போ அதில் அறந்தில்லாத சம்பவங்களில் இப்போ நான் கேள்விப்பட்டது, இப்போ நான் கலந்து கொள்ளலை கலந்து கொள்ள இல்லை சி அதில் எனக்கு சம்மந்தம் அதில் பொட்டம்மான் பொற்ற தலைமையெல்லாம் அது நடந்தது பொதுவாக அந்த அறந்தலா பிக்ஷுகாத்தனை சம்பந்த அது வந்து ஒருவருமே அதில் இப்போ இல்லாத முதல்லையே அதில் சம்மந்தப்பட்டார்கள் நிறைய பேர். அது மஹிந்த ராஜபக்ஷ தலதா மாளிகாவட போம்பு காப்பு அரந்தலாவி பிக்ஷு காத்தனே கரப்பு போலீஸ் நிலதாரின் ஹைசியா எகத்தன சமூல காத்தனே கரப்பு கருணா அம்மான் பார்லிமென்ட் சோதனா ஒவ்வொரு திப்பி එහෙම චෝදනාවක් එන්න හේතුවක් තියෙනවා නෑ මේ මේ බරදි කතාව මේක මම කිසිම මම එල්ඩී එක හිටියා මේක අත කතාව මම ඉන්සිඩන්ට් එක හිටියා නෑ මේ වගේ ඉන්සිඩන්ට් එක මම හිටියා නෑ මම මම හිටියා சொல்லுங்க රාණුව தாக்குதல் நான் ஒரு රාණුව தளபதி நடந்த රාණුව சண்டையில நான் நின்ற நான் ஒளியே மற்றும்படி இந்த இந்த கொலைகள் இது எழுதுகளெல்லாம் இப்போ எங்களுக்கு தெரியும் அவங்க நடக்கிறது அங்கே எல்ஜியில் சிஸ்டம் வந்து வேறு இப்போ வந்து ரகசியம்ன்றது அங்கே சரியான முக்கியம். அதே மாதிரி இப்போ நாங்கள் ஒரு ஆணையரவு தளத்தை தாக்குறோண்டா அது நான் நின்றிருக்கேன், சரி ஜேசு குருவத்து சண்டைட்டா அதில் நான் நின்றிருப்பேன். ஆனால் இந்த பஸ்ஸில் உண்டு வைக்கிற இது இதெல்லாம் வந்து அந்த இன்டெலிஜனுக்குள்ளே நடக்கும், அதில் நான் நின்றில் ஒருவருக்குமே தெரிய வராது. இப்போ சீட்டாஸில் அட்டாக் வந்து எங்களுக்கு தெரிய வராது, எங்களோட இது வந்து அவங்களுக்கு தெரிய வராது. அப்படி தான் அந்த அந்த எல்இடி கட்டமைப்பு வந்து மம ஹமுதாவே மே மிலிட்ரி அட்டாக்ஸ் வரலாம் அந்த சம்மந்த வேலை தெரியணும் ஏகதவா மகை திபிச்ச சம்மந்தா எல்டிடி வலிங் குடாக் சீக்ரஸி குடாக் மெயின்டைன் பண்ணும் ஏகாலே சி டைகர்ஸ் அட்டாக் மம தானே இவாகே பஸ் பூம்பு நத்தாங் மேவாகே முன்னாடி அட்டாக்ஸ் ஹரி சீக்ரெட்டாக தான் மெயின்டைன் பண்ணு ஜெயசீக்ரு நத்தாங் ஹமுதாவத்தேக்க முன்னாடி வச்ச மிலிட்டரி அட்டாக்ஸ் தான் மன் சம்மந்தம் இல்லை தீரா மேக்கிட்ட மன் டிரெக்ட் சம்மந்தம் உண்மை ஏகனவே தக்குனே ஜனதா வகையும் விரோதே இல்லவனே ஒக்கோம கரே பொட்டு அம்மானு பிரபாகருமே ஒப்ப ஒப்ப பூம மம கரல்ல மம பேட்டில் ஹிட்டியா மம அத்த கத்தா அவ கத்தா கரான் மேக மம பேட்டில் கொமாண்டர் எல்டிடி இன்னும் கூட மம பெட்டல் பெட்டலுக்கு மம ஹிட்டியா மம மே வகை காண விட மம கட் மட்ட கேமதி என்ன பர்சனலி மட்ட கேமதி என்ன மம ஹிட்டியான்னு மே வகை மேக வரதி கத்தா மேக மெனிஷு இன்னும் கதாகிறாண்ட பொழுவா மேக மட்ட மே கட்டிட்டேன் இதையும் சொல்லுங்கள். இப்போ அந்த சம்பவம் வந்து உண்மையாக இப்போ நான் மனம் பிறந்துடுற சம்பவம் அது ஏற்றுக்கொள்ளையில் அது
அந்த மதவாதிகள கொலைகள் இதுகள் வந்து ஏற்றுக்கொள்ளல. இப்போ இரண்டு பக்கம் நடந்தது இல்லைன்னு இல்லை. இப்போ தமிழர்கள்லேயும் குண்டு ஓட்டு அழிக்கப்பட்டது இது பண்ணது, ஆனால் அதுக்கு பழிக்கு பழி பொதுமக்கள் தான்றதை நான் ஏற்றுக்கொள்ளலை யுத்தத்தில். உண்மையாக சரியில்லை. மம் இவன் மேவாகி இன்சூரன்ஸில் வச்சதேகனா மம் கணக்காட்டுவேனா அப்பாய் திபெத்த விளாத்திக்கிறோம் திபல ஜனதா போகும்போதாத்தினா இவாகி மெஹாமுதுருவாகி கட்டிய மரலத்தினா திகட்ட மங்க கிமத்தினேன் மேவாகி வச்சதேகனா மங் கணக்காட்டுவேனா. இப்போ கேம்பஸுக்குள்ளே வந்து பல்கலைக்கழகத்துக்கு பூந்த 317 சிவிலியன் கொல்லப்பட்டாங்க கிழக்கு மாநிலத்தில். அதே மாதிரி நவாலி தேவாலயம் இப்படியெல்லாம் கொலைகள் நடந்திருக்கு பொம்பாட்டமெல்லாம். ஆனால் அதுக்கு அதுக்கு பதிலாக சிவிலியனை தான் கொல்லணும் பண்ணுறது ஏற்றுக்கொள்ளலாது யுத்தம் பண்ணுறது வந்து. கேம்பஸில் துண்டிக்கையில் துன்சிய தினை மரல தீரம் இவ்வகை நவாலி வச்சுக்கிட்ட பொம்பதால் தீரம் ஹபா இவ்வகை வச்சதை விட்டு ஆப்பு பள்ளிகனியுமே சிவிலியனும் பள்ளிகனியுமே ஹொந்த நாயக்கில் தான் வாங்கித்தாங்க. இப்போ சிவிலியன் ஒன்று அது அது அப்படின்றது ஒரு யுத்தம் மாதிரி இருக்கேன் அது அது அதான் எனக்கு பிடிக்கல. ஏக யுத்தமே ஏக மாட்ட கேமத்தினேன் தெபல ஜனையாட்ட போம்பு தம்மக்கின கதாந்தரத்துக்கு ஜினீவாவல்ட்ட மெத்துமா அவாஷ தேவால் ஆயுத சபையுமாக்கு நிமேதுமே கரான் அதான். நீங்கள் தமிழ் மக்களுக்கு பொம் போட்டேன்னு சொல்கிற விஷயம் இப்போ ஜெனீவாக்கு தேவையான ஒரு ஆதாரங்களை நீங்கள் கொடுக்குற மாதிரி தானே இல்லை. அது வந்து இப்போ என்னென்னால் இப்போ ஒரு யுத்தம் நடக்கக்குள்ள இப்போ இப்போ யுத்தத்துக்குள்ளே உண்மையாக வந்து பொதுமக்கள்ன்றது நசிப்பட்டு தான் சாகுறாங்க. அதாவது ரெண்டு வகம் யுத்தம் நடக்க அவங்க பெரிஷ் அவங்க பிட்வீன் த போர் தேர் பெரிஷ்ட். அப்போ அந்த நசிவட்டு தான் மக்கள் சாகுறாங்களே ஒழிய எவரும் திட்டமிட்டு அழிக்க மாட்டாங்க நீ மக்கள். அதை இப்போ நாம் ஏற்றுக்கொள்ளலாம். யுத்த என்ன கூட சிவிலியன் ஏகே ஜனதாவை மெதிங் அவ்வளத்தமாக மறின்னே கௌரவ பிளான் கரில் ஜனதாவை மரண்டோனே கீழே கரான்னே இதை கூட ஏக இகோல மெதிங் அவ்வளத்தமாக மரலதே. ஏன்னா மெத்துமாட பெரியாயி திமல ஜனதாவை மினிஸ் பலியாக்கரகத்த நிசா மே வகை தேவால் உனாக்கின வச்சு பாவித்தாக்கிறான்னு பெரியாயி மீ மீக்கின விழாவல்கிட்ட இந்த நேரங்களில் அப்படியாக இருந்தால் நீங்கள் தமிழ் மக்கள் அழிக்கப்பட்டதுக்கு பழி வாங்குறதுக்காக மற்ற இன மக்கள் அழிக்கப்பட்டார்கள்னு சொல்கிறது பிள்ளையான ஒரு கூற்றுன்றது நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீங்க. இல்லை இரண்டு பக்கம் இப்போ இரண்டு பக்கமும் திட்டமிட்டு செய்திருந்தாங்கன்னா பிள்ளை. இப்போ யுத்தம் ஒன்று நடக்க பொதுமக்களிடையில் நசிப்பட்டு ஜாகிறன்றது பழமையான விஷயம். அப்போ அதை தவிர்த்திருக்கிற காரணிகள் இருந்து தவிர்க்கப்பட்டிருக்கிற சம்பவங்களும் இருக்குது இல்லைன்னு இல்லை. ஆனால் அதை மீறி அழிந்த அழிவுகளும் இருக்குது. அப்போ நாம் ஒன்று ஒன்று நான் இப்போ சொல்கிறேன் என்னென்றால் இந்த யுத்தம் விசாரணைன்றதெல்லாம் இந்த பழையவற்றை கிண்டி கிண்டி இருந்தோம்ன்றால் இதுக்கு முடிவு வர ஒரு நாள். அது பாஸ்ட் இஸ் த பாஸ்ட். இப்போ நம்ம அதை விட்டு போட ஒரு புது ஒரு உறவு முறைக்குள்ளே கட்டி வரணும். ஆனால் ஒரு பொறுப்பு கூறலாம். இப்போ பொறுப்பு கூறுறதில் வந்து ஒரு பிழையும் இல்லை. இப்போ அதுக்கு இப்போ சரத் பொன்சகா அவர்களை வெளிப்படையாக தெரிவிச்சுக்கார் தான் விசாரணை எதிர்கொள்ள ரெடியாக இருக்கு என்ன தான் லீகல் சட்ட உருவமாக யுத்தத்தை நடத்தினான் அங்கே அவரில் ஒரு பிரச்சனையும் பள்ளிகனி மகன கதாவை கே ஹொந்த நேமேத்தனை பர்ண கதாவை லதாரின்னோனே தே ஹபாய் மீ யுத்தே வச்சதேகன அப்பி கௌரவ இக்கனே கௌரவர் இக்கனே கேட்க ரெஸ்பான்சிபிலிட்டியை காண்ட போடுவான். தென் சரத் பொன்சேகா கேள்விதுன்னா ஐயா மே வகை மே வள்ட்டு லாஸ்தி மூதையா லீகலிதமாக மீ யுத்தேக்கு கெனி கெனிச்சே கேள்வி திங்க ஏ வகை உணர்றது காரணம் ஹபாய் பர்ண கதாவை ஆப்போ ஆப்பு கதாக்கரனேக்கு அநாகத்திட ஹொந்த நாய்க்கிறதா மங்கியான். இப்போ யுஎன் கேட்குது வந்து அந்த கடைசி புது மாதிரி நடந்த அந்த ரிப்போர்ட் தான் அதுக்குரிய ஒரு பதிலை கொடுத்தா சரி. இப்போ நாங்கள் அவங்க ஆபம் ராஷ்டிரத்தை இப்போ ஹேந்திலிக்கிறான்னு மெத்துமா பர்ணதேவாகன கியாதி அப்பே ராட்டி மீ வர்த்தமானி எத்வெலத்தின தத்தேட்ட மீ ஜினிவா சம்பந்தின எத்தின தத்தேட்ட ஆயுத சப்பேன விதியட்ட கதா நொக்கிரியும் ஹொந்தாய் நேது கிளை மை யோஜனா கிறேன். நீங்கள் பழசுகளை கதைக்கக்கூடாது பழசுகளை கிளறக்கூடாதுன்னு சொல்கிற இந்த இடத்துல நீங்களும் ஜெனீவாவில் நடக்க போகிற இந்த விசாரணை ஜெனீவாவில் நடந்துகிட்டு இருக்க விஷயங்களுக்கு ஆதாரம் சேர்க்குற மாதிரி இல்லாட்டி அதை கிளற மாதிரியான விஷயங்களும் நீங்கள் கதைக்காமல் இருக்க நல்லம் தானே. என்னையும் குற்றம் சாட்டிருக்கு இப்போ ஜெனீவாவில் அதான் நான் அவங்க ஜெனீவா வந்து அதை எதிர்கொள்ள தயாராகிறீங்க. இப்போ கருணா குழுன்ற அதில் ஒரு பந்தியில் இருக்குது. நான் அதில் என்ன குற்றம் சாட்டியாங்கன்னா சிறுவர்களை நான் சேர்த்து ஆமைக்கு கொடுத்தேன். சிறுலங்கன் ஆமைக்கு சிறுவர்கள் ஆமைக்கு கொடுத்தேன் ஆமைக்கு கொடுத்தேன் அந்த முள்ளிவாய்க்கால் சண்டை நடக்கக்குள்ளே சிறுவர்களை தமிழ் சிறுவர்களை சேர்த்து ஆமையை கொடுத்தேன் ஒரு வசனத்தில் போவிச்சுக்காங்க. ஜெனீவாவில் மகேலாமல் தேக்க பேதர் கடத்தீங்கன்னா கருணா அம்மான்கே பிரிசகையில் கருணா குழு கருணா குழு கருணா குழு பொடி கட்டியவ எக்கத்து குரல ஆமிட்ட மேயா எக்கத்து குரல துண்ணா கீழே கேளுத்துக்கலாம். அப்போ ஏ வகை முன்னாடி யாவத் மாமன் ஃபேஸ் கரான லாஸ்தி ஆமி சிறுலங்கன் ஆமிட்டு அவ்வளோ ஆள் பற்றாக்குறில் அப்படி இருக்கையும் இல்லை. சிறுவர்கள் தான் அவங்களுக்கு தேவையும் இருக்கல ஜண்ட உடிக்க. அப்பி லமா சொல்தாது அங்கே பிரச்சனை டைமு கருணா அம்மான் எட்டத்தே நகினிகிற லமா சொல்தாது பந்தவா கத்தனியது என்ன
அந்த சிறுவர்களை ஆயுத குழுக்களை சேர்த்ததை பற்றின கேள்வி கருவோம். கருணா அம்மான் கிழக்கு மாநிலத்துக்கு பொறுப்பாக இருந்த நேரம் சிறுவர்களை புலிகள் இயக்கத்தில் சேர்த்து கொண்டீங்க தானே? அது அதுவும் ஒரு காரணம் நான் விலகிறதுக்கு, ஒரு முக்கிய காரணம். ஐநா வந்தாலும் நான் சொல்லுவேன். இப்போ என்ன காரணம்னா, யுத்தத்தில் அந்த ஒப்பந்த காலத்தில் மீண்டும் ஒரு யுத்தத்தை செய்கிறதுக்கு எங்களுக்கு கட்டளை வந்து வீட்டுக்கு ஒரு ஆளை பல வந்த மக சேர்க்க சொல்லி. அப்போ கிழக்கு மாநிலத்து மக்களுக்கு நல்லா தெரியும் இது, எல்லா வீட்டுக்கும் ஒரு ஆளை சேர்த்தோம். அப்போ அது வந்து உண்மையாக அந்த அப்படி சேர்த்து யுத்தத்தை வெளியிலாது. அப்போ அதை தான் தெளிவாக்கின நேரம் அது அவங்களுக்கு விளங்கிக் கொள்ளலை. விடுதலை அதை நான் எல்லா பொருளையும் வீட்டுக்கு அனுப்பிவிட்டேன். நான் பிரிய கொள்ள இயக்கத்துக்கு காரணம் வக்கீல மே சந்தான் கர்ணா ஏன்னே திதாஸ் தேக்கே சாம சாக்கச்சா வேலாவை எல்டிடி இலங்க யுத்தையிட்ட ஜாஸ்தி வேலை தீரான் ඉතින් එක පවුලට එක්කෙනෙක් එල්ටිටිට එකත කරන්න ඕනේ කියලා ඕඩර් එකක් ඇවිල්ලා තිබ්බා. ඒක කැමති නැහැ. ඒ කාලේ මෙයා අයින් වුණාට පස්සේ මෙයා එකතු කරපු අර පොඩි කට්ටිය ඔක්කොම ඒගොල්ලන්ගේ පවුලත් එක්ක සම්බන්ධ කරලා තමයි මේකෙන් අයින් වෙලා එළියට. මේක පොඩි කට්ටිය නම ශිරවරලෙන්ද ඉරිකල இல்ல. ෆයිනල් වේදක මේපටාකල තමයි අදත්. අනා අනා කට්ටයරණෝ පේජ්. දා ඒ කියන්නේ පොඩි කට්ටිය කියලා කියන්න බෑ. ඒ කියන්නේ පොඩි ළමයායි කියලා කියන්න බෑ. අවුරුදු 14ට වැඩිය ඉන්න කට්ටිය තමයි. හැබැයි පවුලට එක්කෙනෙක් කියලා අතුලට පොසිබිලි රෙකෝඩින් ද පීපල් එක. රවිරාජ් മന്ത്രിවරයා ඔබට මතකද? රවිරාජ්. මම දන්නවා. රවිරාජ් മന്ത്രിවරයාව ඝාතනය කරේ ඔබේ අදහස අනුව කවුද? මම මේක දන්නේ නැහැ. දැන් මම පත්‍රයට බලුවා. මේක පත්‍රයට විස්තර දුන්නා පුළේ ආරස් කළා. මේක ආමි සම්බන්ධ කළා, නේවි සම්බන්ධ කළා. මේ වගේ නිවිස එක මම බලුවා. මං දන්නේ නැහැ අපිට කතා කරන්න බෑ. මේක சொல்லுங்க, என்னதான் கைது என்னதான் வந்திரு செய்தாலும் ஒரு ஆள் ஒரு கோர்ட்ல இருந்து தண்டனை வரும் வரைங்க அவரை நாம குற்றம் சாட்டிலாது. அவர் தான் செய்திருக்காரு. சந்தேகத்தில் இப்போ விசாரணை போகுது, அவ்வளோதான் சொல்லலாம். கூச்வலிங் ஓடராக் எனக்காங் ஏ கேன மேத்தமாய் மேக்க கரலத்தியன்னு கேல கியனக்காங் மங்க எக்கனக்க கியான்னதான் மம்ப புத்கலே நமக்கு நிமே ஏஹுவே முன்ன தேசபால் நூமனா விசிந்தது அப்பி. எந்த அரசியல் காரணத்துக்காக இது நடந்திருக்குமெண்டு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட தனிப்பட்ட கருத்து இல்லை. அவர் வந்து இப்போ அந்த காலத்தில் இப்போ ஜோசப் பராசிங்கம், ரவிராஜ் வந்து போன்றவர்கள் எல்டிடிக்கு மிகவும் ஆதரவாக ஆச்சவங்க. இப்போ அது வந்து வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரியும். அது என்ன நோக்கத்தில் செய்யப்பட்டதுன்னு தெரியாது. ஆனால் எல்இடி என்றத வெளிநாடுலாம் சென்று எல்இடிக்கு ஆதரவாக மிகவும் பிரச்சாரத்தை மேற்கொண்டவங்க நேரத்தில். ரவிராஜ் ஜோசப் ராஜசிங்கம் ஏகாலே எல்டிடியில் குடாக் சப்போர்ட் கரப்பு கட்டிய கேனே எல்டிடியில் சப்போர்ட் கரல விதேச ரட்டவல்ட்டு கீழே இகலும் கூட கதாக்கள் தீனா எத்தக்கூட ஏகத நத்தாங் வின காரணம் முன்னாடி திப்பது கீழே ஹரியிட பேதிலிவு கியாண்டது. அதாவது இப்போ இதையும் சொல்லுங்க, இப்போ அந்த ரெண்டு பேர் விசாரணையும் எடுக்கிறதா இருந்தால் இப்போ நிறைய பேர் விசாரணை எடுக்கும். அது என்ன நோக்கத்துக்காக இப்போ எடுக்கப்பட்டிருக்கேன்னு எனக்கு தெரியலை. என்ன அரசியல் பழி வாங்கலைன்னு அப்படி என்றால் நான் எல்இடியில் அந்த பிரியக்க எனக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆதரவு செய்தவர், சரி, எனக்கு ஆதரவான வேட்பாளர்களால் கொல்லப்பட்டவர் ராஜன் சத்தியமூர்த்தி, சரி, பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட கிஞ்சிலி ராஜநாயகம் மட்டக்களப்பில் கொலை செய்யப்பட்டவர் எல்இடியால். ராஜன் சத்தியமூர்த்தி ஏகுலங்கே மரண சம்பந்தி ஓகே மரலா மே மே வகை ஹோயனோனா மே சியல் ஹோயனோனி கேன காரணம் மட்டும் மேக மங் தன்னன மே வகை மோடோத பிரஜின மேக ஜனவாது முதாய் அபி அவசான விராமே லபா கன அவசான விராமே பசுவ அவசான சாகச்சாவ தேதி ஹம சனகுண சீமாவின் இஹா தேசபாலனே சனகுண சீமாவின் இஹா අද සලකුණ දේශපාලන සංවාදය අපත් සමග දේශපාලන සලකුණ තබන්නේ කරුණා අම්මන් මහතා. අප අවසාන සාකච්ඡා වටේටයි ප්‍රවිෂ්ඨ වෙන්නේ. දැන් ඔබතුමා කිව්වා TULF සමග තවමත් සාකච්ඡාවක් පමණයි ක්‍රියාත්මක වෙන්නේ කියන කාරණය. ඔබේ මතය උන්ට සඳහන් කළ තියෙනවා ඔවුන් ඒ පිළිබඳව සාකච්ඡා කරනවා කියලා. ඔබේ මතයට TULF එකඟ නොවුනොත් කරුණා අම්මන්ගේ ඊළඟ පීවර ඊළඟ ස්ටෙප් එක මොකක්ද?
நீங்கள் சொல்லியிருந்தீங்க டிஎல்எஃப்ல இணைஞ்சு கொள்ள உங்களை விருப்பம்னு சொல்லி, டிஎல்எஃப்ல உங்களால் இணைஞ்சு கொள்ள முடியாது, அவங்க உங்களை சேர்க்காவிட்டால் அவங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லை இல்லை, அது வந்து இப்போ நான் இப்போ ஆனந்த சங்கரி ஐயாவோட நல்லா கதைச்சிருக்கேன். இப்போ அவர் வந்து சொல்லியார் எந்த கதவு திறந்திருக்கும், யாரும் ஜாயின் பண்ணலாம், இணைந்து கொள்ளலாம் வந்து, அங்கே அவ்வளோ பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை எதிர்காலத்தில். அதே நேரத்தில் இப்போ நானும் வந்து இப்போ நான் எனக்காக நான் இப்போ ஆசைப்படலை போகிறதுக்கு. இப்போ இந்த யுத்தத்தை நாங்கள் முடிவு கொண்டு வந்திருக்கோம். அப்போ இந்த யுத்தத்திலிருந்து இந்த மக்களுக்கு மக்களை ஒரு நல்ல ஒரு எண்ணெய் நீரோட்டத்தில் கலக்க வைக்கணுன்றா என் நோக்கம். அப்போ அந்த நோக்கத்துக்காக தான் இப்போ அந்த பாட்டியில் போகிறதுக்கு விரும்புகிறோம். என்ன நோக்கம், இப்போ மெதுவாக போகிற நோக்கம் தான். இப்போ பார்லிமெண்ட்டுக்கு போகணும், முன்னாலே போகணும், அப்படி இப்படி என்னலாம் நான் யோசிக்கலை. அப்போ அதெல்லாம் இந்த முறை நான் தேர்தலையும் போட்டியிடலை உண்மையாக. அப்போ ஒரு ஸ்லோவாக மக்களை மாற்றி எடுக்கணுன்றது தான் இந்த ஒரு நோக்கமாக இருக்கும். இந்த டிவியில் ஃபிலீட ஆனந்த் சங்கரி மாற்றத்தை கதா கலத்துக்கிறோம் கெழுதினா ஊனதே ஊனைக்கு எனக்கு என்ன புலாம் தூரம் இரில் தீக்கணும் ஆக்கியில் இது கூட அனுத்தேக்கம் அவங்க கியானோன்னு மிக மங்கன கத்த பர்சன் டிஷனே என்னமே ஜனதா கன ஹிமியட்டை அண்ணோனே மிக தேசபால மேம்பட்ட கேர்னோனே தமிழ் ஜனதாவை கேர்னோனு கீழே தான் மங்க அதாஸ்கரத்துக்கு மிக ஹரி வேகேங் இலங்க அவருத மாம பார்லிமெண்ட்டுக்கு இன்னொன்று கீழே மங்க கவதா தீர்வினேன் ஹிமியட்டை அண்ணோனே இந்த தான் மேப்பார சந்த இல்லுவனேன் பார்லிமெண்ட் சந்த மேப்பார இல்லுவனேன் ஹிமியட்டை கிணறுல இவ்வளோ ஹரி ஹரி தனக்கட்ட கேர்னோனு கீழே தான் மங்க இதாகணும். ஐ ஐ கருணாம்மான்ட்டு பெரி கருணாம்மான் லிஸ் நவ பக்ஷாக்க ஆரம்பிக்கிறான்ட்டு ஐ ஹிம என்ன நேத்து மேமே மட்ட கேமதினே ஒயா ஒயா கீத்தன தமிழ் கட்டிட்டு குடாக் பாட்டி தீனவா மோர் தென் திஷாய் திஸ் இஸ் 30 பாட்டி தீனவா அப்படி வென வென பாட்டியக கர்ண கூட பொடி பொடி பாட்டியக மிக வெடனே மிக பயாயினே பக்ஷாக் பேட்ட வளர தனியங்க விதவான் வேணுவா கேளு மட்ட பயாயினே மட்ட பயாயினே மட்ட ரட்டைய பொலிட்டிக்ஸாக கராண்டோனே நேஷனல் நேஷனல் வகை மட்ட ரீஜனல் வகை பொலிட்டிக்ஸாக மட்ட கேமதினே மட்ட புழுவான் ஈஸ்டக தேங்க கொந்தட புழுவான் ஈஸ்டம் பாட்டியக அப்படிட்ட பூஸ்ட் கராண்டா புழுவான் கட்டிட்ட மே கராண்டா புழுவான் மட்ட கேமதினே மே வகை மே டிவியல் லெவல் நேஷனல் லெவல் பாட்டி அப்படி கொழம்பு கண்டஸ் கரான புழுவான் கண்டிட கண்டஸ் புழுவான் மேக பிக்ட்ரியோ ஃபெயிலியரோ மேக உடனே அப்படிட்ட பாட்டியக ஐடென்டிஃபிகேஷன் கராண்டோனே மேக ஈஸ்டம் சொல்லுங்கள் இப்போ கிழக்கில் ஒரு பாட்டி ரைசாகனா வடக்கில் ஐயாக்கள் எதிர்ப்பாங்க வடக்கில் ஒரு பாட்டி எவ்வளோன்னா கிழக்கில் ஐயாக்கள் இருப்பாங்க. அப்போ அந்த அந்த சின்ன சின்ன பாட்டிகளை போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நகர பக்ஷ அதுவத் உத்தரவு கட்டுக்கிட்டே கேமத்தினேன் உத்தரவு பார்த்து பக்ஷா கேட்க படம் கத்தத்துக்கு நகரின்னு கட்டுக்கிட்டே கேமத்தினேன் மட்டும் ரட்ட புறாமல் இது என்ன பக்ஷா கதான்னு உனக்கு மேக தமிழ் கட்டியில் டிவியில் போக நேஷனல் பாட்டி டிஓ நமக்கு TULF එකට ਸਰවපාක්ෂික සමුළුවේ තැනක් හිමි වෙන්නේ නැහැ. එතකොට එහෙම පක්ෂයක් ඔබ හිතනද ඔබේ ඔබේ ඔය බලාපොරොත්තුවට යන්න පුළුවන් වෙයි කියලා. TULF එකේ පොඩොත ਸਰවකක්ෂි කූටතලේ කලඳ කොට කුඩිය ஒரு වයිප් இல்ல ஒரு சின்ன கட்சியா மாறி இருக்கு. இப்படி இருக்கන ලමේල அது உண்மையாவே சின்ன கட்சி இல்ல. அது வந்து அழைச்சிருக்கும். ஏன்னா தமிழர்களோட தாய் கட்சி வந்து TULF. அது வந்து ஜனாதிபதி அவர்களுக்கு ஆனந்த சங்கரி கடிதம் எழுதினவர் உண்மையாக அவங்க அழைச்சிருக்கணும் அதில். ஏண்டா அதிலான் இவரும் இருந்து அதிலான் மாவையும் அதிலாம் முதல் முதல் பார்லிமெண்ட்டுக்கு போனவர் சம்பந்தனும் அதில் இருந்து தான் பார்லிமெண்ட்டுக்கு போனவர் அமிர்தலிங்கமும் டியூஎல்எஃப்னா எதிர்கட்சியாக இருந்தவர். ஆனால் இப்போ சர்வகட்சி மாநாடுனாக்குள்ளே டியூஎல்எஃப்பையும் அழைச்சிருக்கோம். ஏண்டா டியூஎல்எஃப் வந்து இப்போ சும்மா பார்க்கக்கூடாது. நாங்கள் இப்போ ஆனந்தசங்கிற மகன்தான் இப்போ கனடாவில் எம்பி ஆகிருக்கார். அப்போ அதுக்கு இல்லடம் இருக்குது அதுக்கு. அப்போ அதெல்லாம் பார்த்து இது பண்ணிக்கணும். சர்வபக்ஷ சமூகிட்ட டிஎல்எஃப் கிட்ட கதாகல தியானோனே முத டிஎல்எஃப் தமாய் தமிழ ஜனதாவுக்கு பிரதான பக்ஷ இவ்வளோதான் படங்கத்தேக பிரதம வழியும் படங்கத்தேக்க தமிழ ஜனதாவுக்கு டிஎல்எஃப் பக்ஷ பௌகி மத்தியவானது சந்தவாத்னேனி ஏகாலே அமிர்தலிங்க மகதா மாவை சீனாதிராஜ மகதா சம்பந்தர் மாதா எகுலோ ஒக்கும எகுலங் எம்பி இவனே டிஎல்எஃப் கிட்டமாய் பலவன் சரிட்டு எம்பி இவனே இவகே மேக்கிறோம் மீ கனடாவில் ஆனந்த் சங்கரி மகதாகி புதா தென் எம்பி வேலை தீரா ஏகே இன்னொன்று டிஎல்எஃப் கிட்ட கதாகல தீரணும்னு கேளுக்கிறோம். ஆனந்த் சங்கரேகே புதா கனடாவில் கருப்பு பிரகாஷ லங்காவட்ட ஹானிக்கராய் லங்காவை பிலிபாந்து ஹொந்த பிரதிரூபியாக நமே ஓ எதிரி பாத்கரானே ஆனந்த் சங்கரி இன்ன மதவாதியாய் புதா இன்ன மதவாதியாய் தேக்காய் ஏ புத்தக்கின்ற தாத்தக பக்ஷகிட்ட ஒப்ப ஏம லங்காவே மீ ஒபக்கியன ஜாத்தியின் அத்தர சமகிட்ட பாதா வைக்கின்ற புலுவான்னு ஏட்ட பொலிசியாக டோட்டலி டிஃப்ரெண்ட்
ആനന്ദ് ശങ്കരി പോളിസിയൊക്കെ. ആനന്ദ് ശങ്കരി കോസ്മോപൊളിറ്റൻ ലീഡർ ഇൻ ശ്രീലങ്ക. ഐ അപ്രീഷിയേറ്റ് ഹിം. ഏയാ സീനിയർ ലീഡർ ആയിട്ട് ഈ തമിഴ് കട്ടിയിട്ട് ഏയാത്തമ്മ സീനിയർ ലീഡർ ഏയാണ്ട് ഒയാ കഥകളില സർവ ഓൾ പാർട്ടി കോൺഫറൻസ് ഏയാ ഇൻവൈറ്റ് കറാണ്ടോ ഏയാ ഏയാട്ടത്തമ്മായി ദന്നവ തേരുണ ഒക്കമേ തമിഴ് കട്ടി പ്രേച്ചനെയാ 1972 ദെൻ ഏയാ ദന്നവ മേവക ലീഡർ തമ്മായി ആനന്ദ് ശങ്കരി. ആനന്ദ് ശങ്കരിട്ട് അപ്പി അഭിഷേകറാണോ ഈശ്വറായി അപ്പി കിട്ടപ്പ് ജനാധിപതി ശ്രീമ ചന്ദ്രിയാ മേഡം ഇയാട്ട് കൊന്നിട്ട് ശലകം തിന്നാ ശലകം അവരെ നല്ല വെച്ചിരുന്നവർ ഷി ഗോട്ട് ലോട്ട് ഓഫ് ഐഡിയ ഫ്രോം ആനന്ദ് ശങ്കരി ഓൾസോ ദറ്റ് വാട്ട് ഷി അപ്രീഷിയേറ്റ്. ആഫ്റ്റർ ദാറ്റ് ഓൺലി പേർപ്പസ്ലി ടി എ നഗഡി കറല അയാവ ഡൗൺ കറാൻ മേത്തമായ പെയിൽ പെയിലുണ്ട മേയൊക്കെ അപ്പം ഫ്യൂച്ചറൊക്കെ അപ്പിട്ട് പുളുവാൻ കന്നഡാവൊക്കെ ഡിഫറെൻറ്റ് ഡിഫറെൻറ്റ് സിറ്റുവേഷനൊക്കെ കിട്ടിയ ഇയാളുടെ ദെൻ വോട്ട് കല ഒക്കമേ കട്ടി എൽ ഡി ടി വരതി കട്ടി വോട്ട് കല എൽ ടി സപ്പോർട്ട് കട്ടി വോട്ട് കല ഹരി ആനന്ദ് ശങ്കരിട്ട് മേക്ക കൊന്ത ഷൈനെ കാപ്പിട്ട് മേ വകത്തമ്മ ഇപ്പം കറാണ്ടോ ഈശ്വര ഇയാട്ടെ മാറി കറാണ്ട് പോവാം മിനിഷുവൊക്കെ ഹബേ ഹബേ ഗരി ആനന്ദ് ശങ്കരി ഇന്ന് മതവാദി ലങ്കാവട്ട ഹാനിക്കറായി എനിക്ക് ഒപ്പം പിലിക്കാനോ അത് கரி ஆனந்த் சங்கரி இப்போ வச்சிருக்க மன்னர்களை அவர் செய்கிற அவர் சொல்கிற விஷயங்கள் இலங்கையில் இப்போ இருக்கிற இந்த தேசிய ஒற்றுமைக்கான பாதகத்தை விளைவிக்க முடியல. அவர் மாற்றத்தை கொண்டு வரணும். இப்போ கரி ஆனந்த் சங்கிட்ட அவர் மாறணும் சொல்லுவாங்க. அப்படி கதா கரண்ட போடுவானே மே வகை இஸ்ராய லேடியக ஹிட்டியா ஏயா ஸ்ரீலங்கா என்ன கோட்ட ஏயா ஹம்பு ஹம்புவில டிஎன்எ கட்டிய வித்ரா ഏയാ കമ്പുകളാണ് അപ്പി ഗവൺമെൻറ് സൈറ്റൊക്കെ ഗവൺമെൻറ് മിനിസ്റ്ററെ കമ്പുകളാണ് ഗവൺമെൻറ് പ്രസിഡൻ്റെ കമ്പുകളാണ് മേവക ഏയാ പാർലമെൻ്ററി ഏയാ കഥാകരണ്ടോണ്ട് കഥാകരണ കൂടെ തമ്മ ഏയാട്ട് ധന്നവ തേരുണ മുഖത്തെ പ്രശ്ന ഇന്നുവ ശ്രീലങ്ക ഏയാവ കണ്ടകില്ല ഏയാ മേ പത്തട്ട് ഹരേത് നെത്തം ഗരി സങ്കരി കരുണാമ്മാനും ഈ പത്തട്ട് ഹറവ കണിതന്നെ മേവക അഭിയാണ്ടനെ சிங்கள மக்களுக்கு சில ஒரு சந்தேகம் வரலாம் என்ன கருணாமா திடீரென்று ஒரு தமிழ் பாட்டிக்கு போறாரு அப்ப இந்த சந்தேகம் தேவையில்லை இது வந்து நன்மைக்காக தான் நான் போறேன் நான் போன அதுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வருவேன் எங்க தமிழ் மக்களை வந்து ஒரு அரசாங்கத்தோட சேர்ந்து போற அல்லது சிங்கள மக்களோட ஒருங்கிணைத்து ஒரு அரசியலுக்கு கொண்டு வரணும்ன்ற நோக்கமே வழியே இப்போ இங்கே இருந்தா அது வித்தியாச ராணுவத்தில் அங்கே பார்ப்பாங்க அப்போ அங்கேருந்து செய்யணுன்ற அந்த நோக்கம் அதில் இது பண்ணுறேன். சிங்கள ஜனதாவோட சகாய கதவன் அதிவந்த புலுவாங் மங்கன மம ஸ்ரீலங்கா நிதாஸ் பக்ஷேந்தாங் தமிழ பக்ஷேட்ட கியா இந்த முன்னாடி ஹானியாக கத்திக்கிறான்னு மங்கியில் தீனா கீழ ஹபே இவாக ஹிதான்னேப்பா முகது மங்கியே இக ரட்டவட்ட ஹொந்த ஏகா தமிழ ஜனதாவை ஹிதே மாறுக மாறுகல்ல ஏ குளங்க ஹொந்த தேசபாலன் கேந்த புலுவாங்கன கதாவத்தமாக ஏ அநாகத்திட்டமாக அங்கீல தீர்னேன் எத்தக்கோட்ட ஏவாக ஹிதான்னேப்பா ஹபாய் சிங்கள பக்ஷத்துக்கு மங்க ஹிட்டியோத் ஸ்ரீலங்கா நிதாஸ் பக்ஷவாக பக்ஷே ஹிட்டியோத் தமிழ ஜனதா சகைதாய் மம ஏகுண்ட ஹானிய கர்ணாக்கில எத்தக்கூட தான் மாம் மேவாகி தீர்னே கரன் தீர்னே இக ஹெமோட்டமாக ஹொந்ததே கிளதமாக தங்கியாண்டோனே மாம் பேதலி கரண்டோனே ඔක්කොම මේ ඔක්කොම කියන්න ඔබට සිද්ධ වුණේ මහින්ද රාජපක්ෂ ගෙදර ගිය හින්ද නේද? ඔබ අනාථ වුණා නේද මහින්ද ගියාට පස්සේ? මටම මේ වෙහෙ අපි බලන්න ඕන නැහැ බලාපොරොත්තු ඕන නැහැ. මට මහින්ද රාජපක්ෂට මට කැමති. පර්සනලි මට එයාව කැමති. එයා ශ්‍රී ලංකාවේ එයා හීරෝ. මේක අපි එයාව අප්‍රීෂියේට් කරන්න ඕනේ. එයා නැත්නම් අපි බලිවක අරගඩියද දන්නේ නැහැ. මේ වගේ ප්‍රචින டிஃப்ரெண்ட் இன்னவா மட்ட நீங்கள் சொல்லுங்கள் அவர் போனதால் இப்போ அனாதையாகி போகலை இப்போ பாட்டியில் இப்போ என்ன இப்போ இருக்கிற ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் என்ன நிப்பாட்டையும் இல்லை மத்திய உள்ள நிப்பாட்டையும் இல்லை அவர் நல்ல அவரும் என்னோட நல்ல இதனால்தான் முத முதல் மைத்ரிபால அவர்களை கூட்டி கொண்டு தான் முத முதல் ஸ்ரீலங்கா எஸ்எல்எப்பி ஒப்பிஸே திறந்தனாங்க முள்ளிவாய்க்காலுக்கு முதல் மட்ட கிளப்பில் கொண்டு போய் அப்படித்தான் ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சாங்க அதில் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்போ எந்த விருப்பம் உண்டு இது அதுக்குள்ளே போய் கொண்டு வரணும் மேக ஹிதாண்டேப்பா மஹிந்த ராஜபக்ச துமா ஆகே பரதுனாண்ட பஸ்ஸே மம அநாத்த உனாக்கில் ஹிதாண்டேப்பா தங்கின்னு ஜனாதிபதி தெக்கத் பட ஹொந்த சம்பந்த காத்தியனா முள்ளிவாய்க்கால் மிக வெண்ண இசல்ல
දැන්ගන්න ජනාතිපතිත් එක්ක ගීල්ල තමයි මම මඩගලපුේ පස්ට ඔෆිසක ඔබන් කලා ඒ තමයි ඔබන් කලා ශල එයා මාව සෙන්ටල් කොමිටි ඉඳල නැතිකරේත්නෑ එයා මට මුකුත් දෙන්නතුව හිටියත්නෑ එයත් එක තාම ම හොඳ රලේෂන්ශිප එකක් තියෙන මන්ත්‍රීකමක් තම මං එලියටග තුවට මන්ත්‍රීකමක් අත් දුන්න හැබයි න නැස්ලෙස්ට එක මට නෑ නෙදිරවා කල එනන්ඩා இப்ப என்ன சொன்னவங்க அப்படிதான் நீங்க போய் போட்டி இடுங்க தோத்து போட்டு வந்தாலும் லைசன்ஸ் தருவோம் நான் போட்டியிட விரும்பல ஏன்னா தோக்குறதுக்கு நான் விரும்பல தோத்தவர பார்லிமெண்ட் போறதையும் விரும்பல நான் அப்ப அதால நான் சொல்லிதேன் எனக்கு நீங்க லைசன்ஸ் தரணும்னு இல்லாட்டியும் பரவாயில்ல நான் வந்து போட்டியிட மாட்டேன் அவை அவங்க சொன்னாங்க இல்லை தருவோம்னு சொன்னாங்க நான் அதை எதிர்பார்க்கல பெருசா மேம் பலாபுரத்து தெய்கியல මට කිව්වා මේ කියල ඡන්ද இல்லන්න පෙරදුනත් අපි දෙනවා නැෂනලිස්ට් එකේ മന്ത്രി මේක දෙනවා කියලා කියලා තිබ්බේ. හැබැයි මට කැමති නෑ මේ ඡන්ද இல்லනත් කැමති නෑ පෙරදුනත් කැමති නෑ පෙරදුනාන් පස්සේ മന്ത്രി මේක අදක වන්ද නම් ජනාධිපති මෛත්‍රී බලසිරිනේ කුඩෙන් යට මාඩ. அதுல வந்த அன்னரம் நாமினேஷன் செய்யக்குள்ள UPA செக்ரட்டரி சுஷில் பிரம்மஜெயந்தி அனுரப்ரிஜய் அப்ப வந்த இருந்தவங்க. உண்மையா புளியான வேலை பார்த்தவங்க அவங்க. இப்போ உதாரணத்துக்கு துமிந்த சில்வாவுக்கு வந்து கொடுத்துருக்கணும் சீட் வந்து அதே மாதிரி நிறைய எஸ்எல்எபியாக்களுக்கு வெள்ளக்குடியாக்களுக்கு கொடுக்கல அவங்க அப்போ துமிந்த சில்வாவுக்கு கொடுத்துருந்தா கொழும்புல ஒரு பெரிய போட் பேங்கே வந்துருக்கும் அப்போ துமிந்த சில்வாவுக்கு கொடுக்காம ஆறு கொடுத்தாங்க கிருணிகாவுக்கு கொடுத்தாங்க கிருணிகா என்ன ஆகும் எஸ்எல்எபியா விட்டு ஜோன் போயிட்டாகும் அப்போ இந்த புளைய விட்டாக்கள் வந்து சுஷில் பிரமஜெயந்தையும் அனுப்பினி அப்போ මම මේකේ වැරදි කියන්නේ දැන් ඉන්න ජනාධිපතිතුමාව මම වැරදි කියන්නේ හැබැයි UPFA ඒ කාලේ මේගොල්ලෝ ඔක්කොම තෝර ගත්ත කට්ටිය අනුර ප්‍රදේශන යාපයි සුසිල් ප්‍රේමජයන්තයි. ඒගොල්ලන් ගොඩක් හොඳ කට්ටියව තේරෙන්නේ නැතුව අනිත් කට්ටියට chance එකක් දුන්නා. ඒ හින්දා මම බොහොම පැහැදිලිව සඳහන් කරනවා දුමින්ද සිල්වට කොළඹින් තැනක් දුන්නේ නැහැ. දුමින්දා ප්‍රේමජයන්තව ලොකු කරගත්ත අන්තිමට එයා ප්‍රේමජයන්තව පක්ෂයට පයින් ගහලා හරි. ඒ සිල්ලබියක වැරදි කළානේ. එයා ගිහලා යුවන්. ඒ කියන්නේ මේ සියල්ලට වග කියන්න ඕනේ අනුර ප්‍රේදර්ශන යාපා සහ සුසිල් ප්‍රේමජයන්ත කියන කාරණේ උතුමා. එයා තමයි කරලා මේක. මම හිටියා. එයා කතා කරනකොට. මම කතා කළා යාට. මේ ප්‍රශ්න කතා කළා මට දුමින්ද සිල්වා ප්‍රශ්න. මට ප්‍රශ්න කතා කරනවා මම එයාට අමතකුණා. එයාට කැමති නැ මේ කාලේ. මේක තමයි අපි කොළඹක ලූස් කළා. හොඳ බෝඩ් බෑංක එක අපි ලොස්ට්. කොළඹ පරාජයට ප්‍රධානම හේතුව ලොස් කළා. මේක 100,000 බෝඩ් අපි ඇසිලා අපිට නැහැ. දුමින්ද සිල්වා නැත්නම් අපිට නැහැ. හොඳයි අපි අවසාන ප්‍රශ්න දෙකට මම එනවා ඔබතුමත් සමග. දකුණේ සිංහල ජනතාවට තවමත් කරුණාම්මාන් ගැන ප්‍රශ්නාර්ථයක් තියෙන්නට පුළුවන්. කරුණාම්මාන් කවද හරි ආපහු ආයුධයක් අතට ගනීද? தெற்கு பகுதியில் இருக்க சிங்கள மக்களுக்கு இன்னும் கருணாமானன் பற்றி ஒரு கேள்விக்குறி ஒன்று இருக்கு. இவர் பற்றி ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கு. நீங்க எப்போது கருணாமான் மீண்டும் எப்போது ஆயுதத்தை தூக்குவாரா? உண்மையா தெற்கு பகுதி சிங்கள மக்கள் தான் என்ன விருப்பம். நான் கூடுதலாக அங்கே போய் நிற்கிறேன் இந்த ஒரு காலங்களில் தக்குறு பலாத்த இன்னும் சிங்கள மினிசன் தான் குடாக் விவேகாலே கீழே இன்னும் நம்ம கலத்துற டிஸ்ட்ரிக்டுக்கு மே வகை தவாய் என்னவா கேமதாம மேக மே வகை நம்ம அப்பிட ஓனன்னே மேக யுத்தே மேக மம தமாய் தன்னவா எனக்கு தான் தெரியும் இந்த யுத்தத்தில் கொடுமை இன்றைக்கு ஒரு யுத்தத்தில் இப்போ எந்த அம்மாவும் எந்த சகோதரன் இழந்திருக்காவும் ஒரு அண்ணனை நான் இழந்திருக்கேன் அண்ணன் சொந்த அண்ணன் ஒரே ஒரு அண்ணன் தானே அதை எழுதி சுட்டுருக்கா அவனை அப்போ எந்த அம்மாவோட வேதனமாய் தான் இல்லா தாய்மார வேதனை விரிக்கும் இப்போ திருப்பி ஒரு யுத்தம் வர்றதுக்கு நாங்கள் அனுமதிக்கக்கூடாது அது ஒரு காலமும் நடக்காது அதுக்கு விடையும் கூட நாங்கள் அப்போ அதில் நான் உறுதியாக இருக்கேன்னு சொல்லுங்கள் மமத் மகே பவுலே மகே சகோதரையாவ நத்தை கரில் தீனா எல்டிடி வெடித்தியில் மரில் தீனா இது கூட கவதாவை தாப்போ யுத்த படங்கன்னு ஹொந்தன அப்பித் படங்கன்னு இவகை படங்கன்னேக்க அப்பி குமரி நவத்தானோனே ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சோட சேர்ந்து நிறைய உழைத்த நான் சமாதானத்தை கொண்டு வரதுக்கு யுத்தேக்க அப்போ படங்க ஹொந்த நாயக்கு தமாய் மம ஹிட்டப்பு ஜனாதிபதி தெக்க இக்கத்துவேல சாமியகேந்த குடாக் கரல தீரம் மெச்சர காலே அவசான வஷேன் தகுனே ஜனதாவட்டு சிங்கள ஜனதாவட்டு உத்துரே திமல ஜனதாவட்டு எவகேம ரட்டே மின்ன முஸ்லீம் ஜனதாவட்டு கருணாம்மாட்டு தெல்ல தின பணிவிடே முகத்து ஒன்லி ஒன் வேர்ட் பிஆர் சிறிலங்கன் தரிசனம் ஸ்தூதி ஹொந்த அவசான பிலித்துறக் அது ஸ்தூதந்து அப்பி விநாயகமூர்த்தி முருதரன் மகாத்தாட்ட அப்பட் சமகின் எக்குதுனாட்ட அப்பி போகோ காரணா கதா பகக்கலா
අපි ඉදිරියේදීත් ඔබේ දේශපාලන කටයුතු සම්බන්ධයෙන් මේ විදිහටම සාකච්ඡා කරන්න බලාපොරොත්තු වෙනවා. ඒත් සමගින්ම අද දවසේදී අපිට පරිවර්තනයේ සහාය ලබා දුන්නු සුරේන් FM ගුවන්විදුලි අධ්‍යක්ෂ ආර්.වී. ලෝෂන් මහතාට අප ස්තුතිවන්ත වෙනවා. රංගන ඔබටත් ස්තුතියි, විමල් ඔබටත් ස්තුතියි, හිතවතුනි රැඳී සිටියාට ඔබටත් ස්තුතියි. අපි නැවත වතාවක් ලබන සඳුදා දවසේදී සලකුණෙන් මුණගැහෙන බලාපොරොත්තු සමඟ ඔබට සුබ රාත්‍රියක්.